எல்லாரும் மியூட். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம 18 days வகுப்புக்கு இன்னைக்கு 3வது நாள் உங்களை வரவேற்கிறேன். சுலபமா இருக்கும். நல்லா கான்சென்ட்ரேஷனும் படிச்சா கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டம் எல்லாம் கிடையாது. இருந்தாலும் ஒரு மாசத்துலயே எல்லாம் படிக்கணும்னு நினைச்சா முடியாது. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே பார்த்தோம். இட் இஸ் பரந்த புத்தகம். ஒரு வருடம் ஆகும் இது முழுவதும் கிளியரா படிச்சாலும் ஒரு வருஷம். அது நம்மள மாதிரி ரொம்ப பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால அவ்வளவு எல்லாம் வராது. இன்னும் படிச்சுட்டே தான் இருக்கணும். ஆனா நமக்கு ஒரு மாசத்துல கொஞ்சம் ஒரு துளி வருதுனாலும் பரவாயில்ல. துளி துளியா நம்ம படிச்சுட்டே போகலாம். அடுத்த மாசமும் படிச்சேரலாம். அதுக்கு அடுத்த மாசம் சேரலாம். எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ சேரலாம். ஓகே. இப்ப நம்ம இஸ்கான் கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் மங்களூர் கோயில வந்திருக்கோம். ஸ்ரீ ராதா கோவிந்தர் வணக்கம் செலுத்தி விட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஒரே ஒரு வாட்டி எல்லாரும் மியூட்ல இருக்கோம். ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. மியூட் மாதாஜி. மியூட் எல்லாரும் அந்த இது பட்டனையா ஓபன் பண்ண வேண்டாம். கேட்டேன்னா பதில் அப்ப நீங்க ஓபன் பண்ண போறோம். ஓகே. பிரணத்தி இன்னைக்கு யார் எடுக்க போறா? புது ஸ்டூடெண்ட்ல யாராவது பண்ணுங்க பார்க்கலாம். யாருக்கு தெரியறதோ தெரியறதுன்னு இல்ல மாதிரி நான் கேன் மேனேஜ். யார் மாதாஜி? அம்புஜவள்ளி மாதாஜி. பண்ணுங்க. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानानन्दशलाकया ज्ञानाञ्जनशलाकया सशुर्वन्मिदं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं गुरोः श्रीयुतपादकमलं श्रीगुरुन् वैष्णवांसं श्रीरूपं शाक्रजादं सगगण रघुनाथान्वितं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सग गणललिता श्री विशाखान्वितां सह। हे कृष्णा करुणो सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु राधे वृंदावनेश्वरी वृषभानु सुते देवी ब्रह्मणि हरिप्रिये प्रणमामि हरिप्रिये वाञ्छा தமிழ்ல தான் இருக்கு இல்லையா? அப்ப மெதுவா நிதானமா படிக்கும். प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवाभ्यो नमो नमः। नमो ब्रह्मदेवाय ब्राह्मण हिदास जगद्हिदाय कृष्णाय जगद्हिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्ताय कृष्णप्रेमाप्रदाय दे कृष्णाय चैतन्य नाम्ने गौरविदिश नमः। गुरवे गौरसंविराय राधिकायै तलादये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओम कृष्णपताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवो गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्णा चैतन्य प्रभो नित्यानंद
श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण Thank you so much, Mathaji. Okay, again நம்ம வந்து அப்ப இன்னைக்கு திரும்பியும் 18 டேஸ்ல நம்ம வந்து பகவத்கீதா புரிந்து கொள்ள போறோம். பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுதல். பகவத்கீதா இன்னைக்கு அத்தியாயம் 3. இன்னைக்கு என்னது அந்த டைட்டில் பேரு, சாப்டரோட பேர் இருக்கணுமே, அது வந்து கர்ம யோகா. கர்மா, நம்ம செயல் என்னெல்லாம் செயல் பண்றோம், அது வந்து நல்ல செயலா கெட்ட செயலா, அதை பத்தி கொஞ்சம் பார்க்க போறோம். செயல் யோகம், கிருஷ்ண உணர்வில் வேலை செய்தல். கிருஷ்ண உணர்வுல செய்யறது, அதுக்கு என்ன பேரு? வெறும் நார்மலா நம்ம டியூட்டி பண்ணிட்டு இருக்கோமே, அதுக்கு ஒரு பேர் இருக்கு. கெட்ட செயல் பண்ணா அதுக்கு ஒரு பேர். எல்லாத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதை வந்து நம்ம டீட்டெயிலா உள்ள பார்க்கணும். நம்ம ஸ்ரீல பிரபுபாதனை ஒரு வாட்டி வணங்கி விட்டு நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனன் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சமூகம், அவருக்கு ஒரு வணக்கம் தெரிவித்து விட்டு, ஆல்ரெடி நம்ம பிரணத்தில எல்லாரும் குருஜிக்கும் நம்ம வந்து பிரணாமம் சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறோம். இருந்தாலும் இவரோட நிழல்ல தான் நம்ம வந்து படிச்சு எல்லாம் கொஞ்சம் ஆன்மீகத்துல முன்னேறணும். எஸ், இப்போ வந்து இது நேத்தைக்கு பார்த்ததுல கொஞ்சம் வந்து பார்க்கலாம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? அர்ஜுனாக்கு ஏன் சண்டை போட வேண்டாம்னு இருந்தது, அது ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து பார்த்துன்னு வரும். யாரெல்லாம் வரலையோ அவங்களுக்கு கூடி ஒரு ரிவிஷன் மாதிரி ஆயிடும். ஏன்னா அவருக்கு வந்து இரக்க குணம் இருந்துதான், ரொம்ப இரக்கம். ஐயோ அவங்க எல்லாம் நான் கொன்னுடுவேனே, அவங்க வீட்டுல ஒரு அப்பா இறந்து போயிடுவாளே, நான் பாவ செயல் பண்றேனே, அந்த மாதிரி ரொம்ப இரக்க குணம். அது வந்து 1.28 இருந்து 30 வரைக்கும் அந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதோட பதில் என்ன? கிருஷ்ணா என்ன சொல்றாரு? 2.11 2வது சாப்டர்ல தான் பதிலே சொல்றாரு. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அவர் கொஸ்டின் அவருக்கு ஒரே கன்ஃபியூஷன். இப்படி இருக்கு பண்ணா தப்பு, நான் அது பண்றேன், இந்த பாவ செயல் அது இது சொல்லிட்டு இருக்காரு. ஆனா 2வது சாப்டர்ல தான் மெதுவா வந்து கிருஷ்ணர் சொல்ல ஆரம்பிக்கிறார். 11வது வருஷத்துல தான் அந்த இதுல இருந்தா சொல்ல ஆரம்பிக்கிற ஸ்லோகால இருந்து, இல்லை நீ நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ற, நான் உடல் இல்லை அப்படின்னா எனக்கு நம்ம எல்லாருமே உடல் கிடையாது. நம்ம நினைச்சிருக்கோம் இதுதான் நம்ம இப்ப பாக்குற இந்த உருவம் தான் நாம் நினைச்சிருக்கோம். இல்ல, உள்ள ஒரு ஆத்மா இருக்கு, சின்ன ஒரு ஆத்மா இருக்கு, அதுதான் நாம். இது வந்து நம்ம சட்டை போட்டு இருக்கிற அவ்வளவுதான். அந்த ஆத்மா வந்து ஒரு உடலை வந்து ஒரு போட்டு இருக்கு, அவ்வளவுதான். சோ அது வந்து கிருஷ்ணர் புரிய வைக்கிறார் அவர். அப்புறம் 2வது என்ன காரணம் அவருக்கு வந்து சண்டை போட வேண்டாம்னு சொல்றதுக்கு என்னது? இன்பமின்மை. இவங்களை எல்லாம் கொலை பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் ராஜ்யம் ஆளறதுக்கு எனக்கு மனுஷா யாரும் இருக்க மாட்டேன், குரு இருக்க மாட்டா, என்னோட தாத்தா இருக்க மாட்டா, என்னோட கௌரவர்கள் அவெல்லாம் இதுதானே கசன் பிரதர்ஸ் தானே, யாருமே இருக்க மாட்டா, நான் மாத்திரம் அந்த ராஜ்யத்துல இருந்தேன். அப்புறம் எவ்வளவு பேர் இறந்து போயிடுவா, அப்புறம் நான் மாத்திரம் அந்த ராஜ்யத்துல இருந்து என்ன பயன், எனக்கு அதுல ஒரு இன்பம் கிடையாது. அப்போ எனக்கு அது சண்டை போட வேண்டாம். அப்ப கிருஷ்ணர் என்ன எக்ஸ்பிளைன் பண்றாரு போன நேற்று இதுல 2வது சாப்டர்ல 2.31 இருந்து 2.37 அவர் என்ன சொல்றாரு? சொர்க்கம் அல்லது ராஜ்யம். நீ சண்டை போட்டுன்னு என்ன ஆகும்? நீ ஜெயிச்சேனாக்கா உனக்கு ராஜ்யம் கிடைச்சிடும். யூ கேன் வின் த இது. அது என்னது? ராஜ்யம் கிடைச்சு நீ வந்து ஆளலாம், நல்லா சுகமா இருக்கலாம். இல்ல நீ இறந்து போயிட்டேன்னா என்னது? டைரக்ட் சொல்றாங்க. ஏன்னா அது வந்து புண்ணிய பூமி. அந்த புண்ணிய பூமியில யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அது வேற. மோட்சதா ஏகாதசி வேற அன்னைக்கு. அது நிறைய அறிகுறிகள்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி அந்த இடத்துல இறக்குறவா எல்லாருக்குமே வந்து சொர்க்கம், பகவானோட உலகத்துக்கே போயிடுவா அந்த மாதிரி. அப்புறம் 3வது என்ன ரீசன் சொல்ற நான் சண்டை போட மாட்டேங்கிறதுக்கு? பாவ செயல். ஐயோ நான் இதெல்லாம் பண்ணா இது மகா பாவம். நான் என்னோட கேட்கறதா? எல்லாருக்கும் சத்தம் கேட்கறதா? ஐ ஆடிபிள்? கேக்குறது மாதாஜி. மாதாஜியோ யாராவது? ஓகே. இல்ல நடுவுல இன்னும் ஒரு இது வந்தது எனக்கு. பாவ செயல் என்ன சொல்றாரு அவர்? நான் பண்றது மகா பாவம், ஒருத்தரையும் நான் கொலை பண்ணி நான் இவ்வளவு பாவம் கிடைக்கும் அப்படின்னு. இந்த கிருஷ்ணர் என்ன சொல்றார்? 2.33 38 53 சொல்றார். 38 53 வரைக்கும் பக்தி செயல்பாடு பாவம் இல்லை. பக்தியில நீ வந்து என்ன பண்ணினாலும் என்ன நினைத்துட்டு பண்ணுவ, நான் சொல்றேன் நீ பண்ற, அவ்வளவுதான். அதனால அதுல வந்து பாவம் உனக்கு கிடைக்காது. பிகாஸ் இட் இஸ், நான் வந்து ஒன்ன ஒரு கருவியா வச்சுன்னு நான் பண்ண சொல்றேன், நீ நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நீ பண்ணு. அதுல நம்ம என்ன படிக்கணும்னாக்கா, பகவான் நினைச்சிட்டு பகவானோட கிருபையில நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கணும். அதுல வந்து நமக்கு பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை.
பகவான் வந்து நம்மளுக்கு சரியா வழி நடத்துவர். நம்மளே நினைச்சுக்கிறோம் நம்ம பாவம் பண்றோமோ புண்ணியம் பண்றோம், இல்லவே இல்லை. பகவான் மென்ஷன் பண்ணும்போது டெஃபினட்டா நம்ம வந்து புண்ணிய காரியம் தான் பண்ணுவோம், நல்ல காரியம் தான் பண்ணுவோம் இல்லையா? அப்ப அதனால நான் சொல்றேன் நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அதுல பாவம் செய்யலாம் கிடையாது. அப்புறம் குடும்ப பாரம்பரியம் அது அப்படின்னு என்ன சொல்ற, அந்த குடும்பத்துல உள்ளவாளே இறந்து போயிடுவாளே அந்த இதுல தாத்தாவோ அப்பாவோ, அப்ப அந்த குடும்பத்துல யாரு வந்து பாதுகாத்து இதெல்லாம் பண்ற பாரம்பரியமே அழிஞ்சு போயிடுமே அப்படின்னு. அது வந்து பகவான் என்ன சொல்றாரு, 2.45 and 46, அப்புறம் 3 இதுலயும் வருது 3.24 இந்த சாப்டர்லயும் வரும். வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள். வர்ண சங்கரானா என்னதுனாக்கா, ஒரு குடும்பத்துல வந்து அப்பா இறந்து போயிட்டா தாத்தா இறந்து போயிட்டா அந்த குடும்பம் நசிஞ்சு போயிடுனாக்கா என்னது ஒரு மாதிரி இதாயிடும். ஒரு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு யாரு, ஒரு புருஷா இருக்கிற ஒரு குடும்பம் ஒரு பாதுகாப்பா இருக்கும். அந்த புருஷா இல்லைன்னா எப்படி இருக்கும், அந்த காலத்துல லேடிஸ் எல்லாம் வேலைக்கு போயிடுது. இந்த காலத்துல ஓகே பைனான்சியல் இண்டிபெண்டன்ட் இருந்தாலும் ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கதான் செய்யறோம் இல்லையா? ஒரு நல்லா சம்பாதிக்கிற பொண்ணா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்து நீ அந்த குடும்பத்துல வாக்கப்படணும், அந்த அவளோட ஒரு இதுல ஷெல்டர்ல இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம லேடிஸ் எல்லாம் ப்ரொடெக்டடா தான் வளர்த்துறோம். நம்ம அது நம்ம தங்கச்சியா இருக்கட்டும் இல்ல நம்மளுடைய பொண்ணா இருக்கட்டும் வைஃபா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ஆண் துணை வேண்டி இருக்கு. ஆண் துணை இதுக்குதான் ப்ரொடெக்ஷனுக்கு வேண்டிதான். அப்ப அது இல்லைன்னா என்ன ஆயிடுறதுனாக்கா பீப்புள் ஆர் தேர் டு டேக் அட்வான்டேஜ். அப்படின்னா என்ன அர்த்தம், நிறைய இது இருக்கு. நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வருவா. திருப்பி கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? முடியாது. சரி, பணத்துக்கு வேற வழி இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவ கூட எல்லாம் இருக்க ஆரம்பிச்சா அதுல வேற பசங்க எல்லாம் பிறப்பாங்க. சோ அந்த மாதிரி அந்த மாதிரி யாருக்கு என்னது, அதுக்கு சான்ஸ்கிரிட்ல என்ன வேர்டு கொடுத்துருக்காங்கன்னா வர்ண சங்கரா அந்த மாதிரி பேர் கொடுத்துருக்கா. சோ அந்த மாதிரி எல்லாம் ஆகக்கூடாது, அதுக்கு நீ முன்மாதிரியா இருக்கணும் அப்படின்னு அர்ஜுனாக்கு சொல்றாரு. அப்புறம் இருமனம்னா இன்டிசிசிவ்னஸ். அவருக்கு வந்து சண்டை போட்டோமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கார். அதுக்கு பகவான் வந்து சொல்ற, இல்லை நான் சொல்றதை நீ கேளு, நீ இத போராடலாம், போர் புரியலாம் அப்படின்னு. அது வந்து 2.41 சொல்ற, உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள் அப்படின்னா என்ன நினைச்சுட்டு நீ எல்லா வேலையும் பண்ணலாம். சோ ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் நம்ம லைஃப்ல நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு எவ்ரிபடி எல்லாருக்குமே அவாவால் தோன்றாப்புல எடுத்துக்கலாம், நல்ல விதமா எடுத்துக்கலாம். ஆஹா என் லைஃப்ல இப்படி இருக்கே, அப்ப இதுல சொல்லியிருக்காளே, அப்ப நான் இந்த மாதிரி திரும்பி வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து லைஃப் மேனுவல் தான். ஓகே, இது வந்து திரும்பி ரிவிஷன் தான் பண்ணிருக்கேன். நிறைய பேர் 2-3 பேர் வரல இல்லையா 2 கிளாஸா, அதனால கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லி. அப்புறம் இன்னைக்கு என்ன படிக்க போறோம்னா துரத்தல் அல்லது செயல். நான் என்ன பண்ணட்டும், எல்லாத்தையும் துறந்து விட்டு அப்படியே மெடிடேஷன்ல ஒண்ணு நினைச்சுட்டு இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கணுமா, இல்ல வந்து நான் செயல் புரியணுமா, என்னோட டியூட்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்கணுமான்னு கேட்கிறார். அது 3.1 3.2 கொடுத்துருக்கு. ஏக்கம் வதா அப்படின்னா ஒன்னே சொல்லு. ஏக்கம்னா ஒண்ணு, வதானா சொல்லு. நீ ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, நான் பண்ணணும் என்ன பண்ண சொல்லு. சண்டை இதை போர் புரியணுமா, இல்ல நான் வந்து ஒன்னு நினைச்சுட்டு பகவான் நினைச்சுட்டு சும்மா உட்காந்து பஜனை பண்ணிட்டு இருக்கணுமா அப்படின்னு நீ ஒரே ஒரு வார்த்தை சொல்லு அப்படின்னு. அப்புறம் நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா. ஞானம்னா என்னது, நாலேஜ். ஓகே, நிஷ்காம கர்மனா என்னதுனாக்கா எனக்கு வேண்டி இல்லாம, சக்காமனா தனக்கு வேண்டி. இப்ப நம்ம எல்லாம் பௌதிக உலகத்தை நம்ம என்னெல்லாம் வேலை பண்றோமோ அதெல்லாம் சக்காம தான். ஒரு வேலைக்கு போறோம், ஒரு படிப்பு படிக்கிறோம், நான் என் பேர்ல அந்த சர்டிபிகேட் வரணும். வேலைக்கு போறோம்னா அது காம்படிஷன்ல அந்த சர்டிபிகேட் வாங்குறதுக்கு, நல்ல ஜாபுக்கு போறோம், நல்ல சம்பாதிக்கணும். சோ இதெல்லாம் சக்காம. நிஷ்காம கர்மனா எனக்கு வேண்டி இல்லை, பகவானுக்கு வேண்டி செயல் புரியறதெல்லாம் நிஷ்காம கர்மா. கர்மானா செயல், நிஷ்காமனா தனக்கு வேண்டி இல்லாம பகவானுக்கு வேண்டி செயல் இஸ் கால்ட் நிஷ்காம கர்மா. சக்காம கர்மா பத்தி போடல, பட் நான் சும்மா எக்ஸ்ட்ரா சக்காம நிஷ்காம அது ஆப்போசிட். அது 3.3 இருந்து 3.9 வரைக்கும். நியத்தம் குரு கர்மா. நியத்தம்னா நித்தியம். இல்ல நம்ம தமிழ் வேர்டு மாதிரியே இருக்கும், சான்ஸ்கிரிட்ல ரொம்ப ஹார்டா இருக்காது, இருக்கும் சிலதுக்கும் கொஞ்சம் ஹார்டா இருக்கும், பட் கோரிலேட் பண்ணி நம்ம நினைக்கலாம். நியத்தம்னாக்கா நித்தியம், குரு அப்படின்னா செய். என்ன செய்யணுமா, கர்மா, உன்னுடைய கர்மா செய். கர்மானா என்னது, டியூட்டி. உனக்கு என்னெல்லாம் டியூட்டி கொடுக்கப்பட்டிருக்கோ அது பண்ண. வேலைக்கு போறீங்களா, வேலைக்கு போகதான் வேணும். இல்ல அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து கோயிலுக்கு போறேன் பஜனை பண்றேன், நோ, பகவானே சொல்லலையே நித்தியம் குரு கர்மா, உன் கர்மா தான் நீ பண்ணணும் அப்படிதான் சொல்றார் பகவான். ஆனா என்னை நினைத்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகத்தையும் அது சொல்றேன், என்ன நினைச்சுக்கோ என்னோட பண்ணு அப்படின்னு. சோ அது வந்து நிஷ்காம கர்மா, பகவானை நினைச்சுட்டு பண்றது. கர்ம காண்டம் அண்ட் கர்ம யுகா, அது என்ன டிஃபரன்ஸ் சொல்லிட்டு 3.10 இருந்து 3.16 சொல்லியிருக்கார். பிரவர்த்தித்தம் சக்கரம், அது வந்து நான் உள்ள போனாதான் எனக்கு தெரியும். ஐ டோன்ட் நோ சக்கரம்னா அது தெரியும் இல்லையா, அது பிரவர்த்தித்தம் விருத்தியாருதுன்னு நினைக்கிறேன். சோ அது இந்த ஸ்லோகா போயிட்டு நான் பாக்குறேன். அப்புறம் எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் 3.17 இருந்து 3.35.
எத் எத் ஆச்சரதி சிரேஷ்ட அப்படின்னா என்னது, முன்மாதிரியா இருக்கிறது. ஒரு லீடர்னா எப்படி இருக்கணும், முன்மாதிரி. இப்ப நம்ம வீட்லயே வந்து ஒரு அப்பா இருக்கானாக்கா, அந்த அப்பா காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும், எல்லா பசங்க எல்லாம் எதிர்ப்பாங்க. அம்மா காலையில சீக்கிரம் ஏதாவது பண்றாங்கன்னா, கோயிலுக்கு போறாங்க, ஸ்லோகம் படிக்கிறாங்க, அதுக்கு வந்து எல்லாம் ஓஹோ இப்படிதான் இருக்கணுமா, ஓகே நானும் பெரியவனாயிட்டு அப்படி இருப்பேன்னு. சோ முன்மாதிரியா யார் இருக்கா வீட்டுல, அம்மா அப்பா தான், அவதான் லீடர்ஸ். சரி பசங்க எல்லாம் ஸ்கூல் போறாங்கன்னாக்கா அவங்களுக்கு லீடர் யாரு, டீச்சர். டீச்சரை பார்த்து பார்த்து படிப்பாங்க. சோ நம்ம எல்லாருமே வந்து முன்மாதிரியா இருக்கணும். நம்மளை பார்த்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பசங்களுக்கு எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தாதான் புரியுறதுன்னு, அப்படி இல்ல, நம்மளை பார்த்தே புரிஞ்சுப்பா. நம்மளோட என்ன ஹேபிட்ஸ் இருக்கோ அதை பார்த்து நம்ம வந்து இப்போ என்ன சம் எடி எக்ஸாம்பிள், நிறைய டீ குடிக்கிறோம், நிறைய காபி குடிக்கிறோம்னா அந்த பசங்க அப்படியே ஒரு பழக்கம் வந்துடும். இல்ல அப்பா சிகரெட் குடிச்சிருக்காங்க, அந்த குழந்தை மெதுவா ஒளிஞ்சு குடிக்க ஆரம்பிக்கும், அப்புறம் அப்பாவுக்கு முன்னாடி உட்காந்து குடிக்கும், அந்த மாதிரி. சோ நம்ம எப்பவுமே முன்மாதிரியா இருக்கணும். நம்மளை கவனிச்சுட்டே இருக்கா, பசங்கள்லாம் நம்மளை கவனிச்சுட்டே இருக்கா. அப்ப நம்ம வந்து எப்பவுமே ஒரு முன்மாதிரியா நல்லதான் நடக்கணும். அதான் எத் எத் ஆச்சரதி சிரேஷ்டர். ஆச்சரம் நம்ம வந்து எப்படியெல்லாம் இருப்போமோ, எப்படி எப்படி இருக்கோமோ அப்படி எப்படி நடக்கும். அந்த ஸ்லோகம் வரும் காட்டு. அப்ப எடுத்துக்காட்டாக நம்ம இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கணும், நம்ம ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். மிகப்பெரிய எதிரி 3.36 இருந்து 3.43 இக வைரினம், அதுவும் அதுல வரும். எது மிகப்பெரிய எதிரினா நம்ம மனம் தான், அது அந்த ஸ்லோகத்துல வரும். எஸ் ஓகே. 3.1 யாருக்கு ஸ்லோகம் எல்லாருமே படிக்கலாம். ஆர்லதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, அப்போல இருந்து நீங்களே படிக்கலாம் மாதாஜி. I'll just select. படிங்க மாதாஜி, இருக்கேளா? ஓகே, அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க. அவங்களோட ஹேண்ட் டவுன் பண்ணிடுறேன். she is not in a seat. அம்புஜவள்ளி மாதாஜி இருக்கேளா? இல்ல. ராஜேஸ்வரி மாதாஜி இருக்கேளா? மாதாஜி சீக்கிரம் அதை கிளிக் பண்ணா ஆன் ஆயிடும் மாதாஜி, சீக்கிரம் பண்ணு. சொல்லுங்க. அர்ஜுன உவாச்ச. அர்ஜுன உவாச ஜாயா. மாதாஜி மாதாஜி கரெக்ஷன் பண்ணிடுறேன் இப்பவே. உவாச்ச வாட்ச். இந்த தமிழ்ல என்ன சொல்லுவோம், ஒரு சேர் சொல்லுங்க பார்க்கலாம். சேர் சொன்னா ச வருது இல்லையா வாயில, சண்டை. சண்டை எப்படி சொல்ல, அதுவும் சண்டை வருமோ? என்ன வேற என்ன மாதாஜி? சேர்த்தா உவாச்ச. உவாச்சத்தை சொன்னா வாசவா. அர்ஜுன வாச ஜாயா சுசேத் கர்மாஸ்தே மதா புத்திர்ஜனார்த்தன தத்கிம் கர்மணி கோரே மாம்னியோ மாதாஜி. தத்கிம் கர்மணி கோரே மாம் இங்க முடிச்சுட்டு நியோஜயசி கேசவ படிங்க பார்க்கலாம். தத்கிம் கர்மணி கோரே மாம். ஓகே. தத்யம் கர்மணி கோரே மாம் நியோஜசி கேசவ. கொஞ்சம் தமிழ் நிறுத்தி படிச்சா வந்துடும் மாதாஜி. தமிழ்ல தானே போடுவோம், இங்கிலீஷ் படிச்சாலாவது ஒரு கன்ஃபியூஷன் சொல்லலாம். சான்ஸ்கிரிட் போடவே இல்லை, இங்கிலீஷுக்கு சான்ஸ்கிரிட் போடவே இல்லை, ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு தமிழ்ல போட்டிருப்போம். சோ நிறுத்தி படிச்சா உங்களுக்கு வந்துடும். ஓகே, இதுல என்ன சொல்ற, அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனா என்ன சொல்றார் அப்படின்னு. என்ன சொல்ற, ஜனார்தனே கேசவனே, எல்லாம் கிருஷ்ணாவதான் நிறைய பேர் இல்லையா அவருக்கு. அப்ப ஜனார்தனே கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? இப்ப நம்ம வந்து சாதாரணமாவே சண்டை போடுன்னு யாரும் இது வளர்க்க மாட்டா இல்லையா. என்ன சொல்லுவோம், சண்டை போடாதுப்பா, அந்த மாதிரி கெட்ட இவெல்லாம் இருந்ததுன்னா நீ விலகி வந்துடும், சண்டை போடாது அப்படிதானே. ஏன்னா நமக்கு எல்லாம் புத்தி இருக்கு, நன்னா இருக்கணும் அப்படின்னு. சண்டை போடுறதுக்குன்னு இருக்கு, அந்த மாதிரி ஒரு மனுஷவள இருக்கப்போ இன் ஜெனரல் பார்த்தா சண்டைக்கெல்லாம் போவாது, அவங்க சண்டைக்கு வந்தாலும் அவங்க விலைக்கு போயிடும், அப்படிதான் சொல்லுவா. இந்த கோரமான சேலை, இந்த மாதிரி வார்ஃபேர்னாக்க எவ்வளவு பேர் இறந்து போயிடுவா, எவ்வளவு பிளட் ஷெட் எல்லாம் இருக்கும். அதை போயிட்டு நீ பண்ண சொல்றியே, என்ன போட்டிருக்கு, இப்போரில் தாங்கள் என்னை கேஷன் பலன் நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றார். பலன் நோக்குன்னா என்னது, இவர் இதுல ராஜ்யம் கிடைக்கும், ராஜ்யம் கிடைக்கிறது வேண்டியதானே சண்டை போடி அப்படின்னு சொல்ற. அப்ப ஒரு காரியம் கிடைக்கணும், ஒரு என்னது, ஒரு பொருள் கிடைக்கணும் சொல்றதுக்கு நான் அதுக்கு வேண்டி இந்த மாதிரி இதெல்லாம் நான் பண்ணணுமா, இது புத்தி எனக்கு அந்த மாதிரி அலோ பண்ண மாட்டேங்கிறது, இதெல்லாம் புத்திசாலித்தனம் இல்லையே அப்படின்னு. சாதாரணமா என்ன சொல்றோம், பலன் நோக்கு செயல். நம்ம நார்மலி இந்த ஸ்பிரிச்சுவல் என்ன சொல்றோம்னா, எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நம்ம அதனால பண்ணக்கூடாது. இப்ப நான் ஜபம் பண்றேன், ஒரு இவ்வளவு மாலை சொல்றேன், அதனால எனக்கு பகவான் எல்லாம் கொடுப்பார். நம்ம வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி பலன் நோக்கு செயல்னால பண்ணவே கூடாது. அது பகவானோட டிபார்ட்மெண்ட். நம்ம ஜபா பண்றது நம்ம ஜபா பண்ணிட்டு இருக்கிறோம், காலையில சீக்கிரம் இருக்கணும், மங்கள ஆரத்தி பார்க்கணும், அவரை பார்த்தா நமக்கு ஒரு திருப்தி வருது, அதை பண்ணணும். பகவான் ஆஃபர் பண்ணணும், நைவேத்தியம் எல்லாம் பண்ணணும், அது ஒரு திருப்தி நமக்கு. அதனால பகவான் நமக்கு என்ன பிரதிபலன் நமக்கு என்ன கொடுக்க வர, அது அவரோட டிபார்ட்மெண்ட்.
அவர் பார்த்து எப்ப கொடுக்கணும் எவ்வளவு கொடுக்கணும்னு அவர் பார்த்துப்பார். இப்படிதான் நம்ம வந்து படிக்கணும் இங்க. சோ இது வந்து கோரமான இப்பொருள் தாங்கள் என்னை பலவந்தம் ஏன் படுத்துகிறீர்கள், இது புத்திசாலித்தனமான செயலே இல்லையே அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் யாரு ஸ்லோகா எடுக்க போறாரு? மாதா ஜீவகுமாரி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன், படிங்க. ஹரே கிருஷ்ணா. இருக்கலாம் வாக்கேன படிச்சுட்டு இருக்க மாதாஜி. படிங்க. யாமிஸ்ரேணவ வாக்யேன புத்திம் மோகய சீவமே ததேகம் வத நிச்சித்ய ஏன ஸ்ரேயோ அகம் ஆப்னுயாம். ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிடுவோம். நான் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன சொல்ற? உங்கள் தெளிவான அறிவுறுத்தல்களால் என் அறிவு திகைத்து போய்விட்டது. இந்த மாதிரி எல்லாம் கோரமான வார்ஃபேர் எல்லாம் பண்ண சொல்றீங்களே, நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷன் தான். எனவே எது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை தயவு செய்து தீர்க்கமாக சொல்லுங்கள். ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு நீங்க இந்த சொல்றது. என்ன நினைச்சு பண்ணுன்னு சொல்றேன், ஆனா இந்த மாதிரி எல்லாம் சண்டை புரிஞ்சு இதெல்லாம் பாவ செய்யணும் நான் சொல்றேன், ஆனா நீங்க சொல்றீங்க பண்ணணும்னு. எனக்கு ஒரே கன்ஃபியூஷன். நீங்க ஒரு நிச்சயமா ஒரு இது தீர்க்கமா ஒண்ணு சொல்லுங்க. ஏக்கம் பதா இங்க வருது இல்லையா, இந்த வேர்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஏக்கம் பத நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஒரே ஒரு சொல் சொல்லுங்க. நான் என்ன பண்ணுவேன், நான் ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்கேன், ஒரு வார்த்தை சொல்லுங்க. பண்ணு இல்ல பண்ணக்கூடாது அந்த மாதிரி சொல்லுங்க. தயவுசெய்து தீர்க்கமாக சொல்லுங்கள். எஸ், இதுல என்ன கொடுத்திருக்கு? 3.2 தான் கொடுத்திருக்கு. பகவான் சொல்றேன், இவர் அர்ஜுனா சொல்றார், பகவான் ஒரே ஒரு இது சொல்லு, நான் என்ன பண்ணு இந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணிட்டு உங்களை நினைச்சு இப்படி உட்காரணுமா? இல்ல இப்ப ஹனுமானோட வால்ல வந்து நெருப்பு தீய வச்சோன்னு என்ன எடுத்து அவருக்கு பனிஷ்மெண்ட் சொல்லிட்டு வச்சார், ஆனா என்ன எடுத்து அவரு ஃபுல் லங்காவி அடிச்சுட்டார் இல்லையா? அந்த மாதிரி செயல் எப்படி? இந்த மாதிரி நான் வந்து இந்த வார்ஃபேர் மாதிரி இந்த மாதிரி இது பண்ணணுமா, இல்ல உங்களை நினைச்சுட்டு தியானம் பண்ணிட்டு உட்காந்துக்குமா? either this way or that way. கிளியரா ஒண்ணு சொல்லுங்க அப்படி. இது வந்து 3.6. யார் நெக்ஸ்ட் படிக்க போறீங்க மாதாஜி? லதா மாதாஜி இருக்கீங்களா? படிக்கல இல்லையா நீங்க? படிங்க. இல்லனா ஓகே. சங்கர நாராயண் பிரபுஜி இருக்கலா? கர்மேந்திரியாணி சம்யம்ய ஆஸ்து மனசா ஸ்மரன் இந்திரியாதான் விமூடாத்மா மித்யாச்சாரக ச உச்யதே. மித்யாச்சாரம், இதுல ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்டு வருது. உங்களுக்கு இது குவிஸ்ல வந்தாலும் வரும். மித்யாச்சாரம்னா என்னது அதுதான் வரும். வேற அப்புறம் ஆப்ஷன் கொடுத்துருப்பான், புரிஞ்சுட்டானா எழுதிடலாம். மித்யாச்சாரம்னா போலி மனிதன், அவ்வளவுதான். பெருசா ஒரு இது இல்ல. அப்ப போலி மனிதன் இவரை பார்த்தா போலி மனிதன் மாதிரி நமக்கு தோன்றதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியல. தாடி வளர்த்தின்னு இருக்காரு, சுவாமிஜி மாதிரி ஒரு வேஷம், மாலையெல்லாம் போட்டு, இந்த மாதிரி பூ மாலை என்ன, பெரிய பெரிய பால் மாலையெல்லாம் போட்டுருக்காரு, கமண்டலம் என்ன, எல்லாம் கரெக்ட் தான். காவி உடை என்ன, எல்லாம் கரெக்ட். ஆனா என்னது, கையில சிகரெட்டு, காதுல இது மொபைல் அப்படின்னா என்னது? புலனுக்கு அவ்வளவு வந்து சென்சஸ்க்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. காதால கேட்கணும், யாரு என்ன இல்ல மொபைல் பாட்டு கேட்கறாத தெரியாது, யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காரு, புலன் விசாரிக்கிறாரு, ஊர் வம்பெல்லாம் கேட்டுண்டு. நம்ம காது அதுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லையா? காது என்னத்துக்கு கொடுத்துருக்கு? பகவான் நாம கேட்கறதுக்கு கொடுத்துருக்கு. கை என்னத்துக்கு கொடுத்துருக்கு? எல்லாம் பகவான சேவை பண்றதுக்கு கொடுத்துருக்கு. ஆனா இவர் வந்து அவரோட புலனுணர்ச்சிக்கு இது சிகரெட் குடிச்சா ஒரு கிக்கு வரும் அப்படிங்கிறது எல்லாம் பண்ற. அப்ப அவர் வந்து இஸ் நாட் அ ரியல் சுவாமி இல்லையா? அவர் வந்து போலியான மனிதர். அதான் மித்யாச்சாரம், அதுக்கு பேரு மித்யாச்சாரம். சோ மித்யாச்சாரம்னா இங்க போட்டுருக்கு இங்கிலீஷ்ல பிரிட்டெண்டர் அப்படின்னு, தமிழ்ல என்ன கொடுத்திருக்கு? பாசாங்குக்காரர் அப்படி போட்டிருக்கு. அப்ப உங்களுக்கு ஆப்ஷன்ல என்ன வரும் தெரியாது. அப்ப அக்கார்டிங்லி நீங்க பார்த்து பண்ணிக்க. அப்ப இதுல இந்த மீனிங், இந்த ஸ்லோகத்துக்கு என்ன மீனிங்னா, புலன்களை கட்டுப்படுத்துபவர் ஆனால் உணர்வு பொருள்களின் மீது வாசிக்கும் ஒருவர் நிச்சயமாக தன்னை மாற்றிக் கொள்கிறார். எல்லாம் கரெக்ட் தான், இல்ல உடையெல்லாம் இப்படி போட்டு ஜபம் பண்றேன்னு போறார், ஆனா he is unable to control senses. அவரால அவரோட சென்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாம இந்த மாதிரி இருக்கிறது. சோ அவர் எல்லாம் போலி மனிதன் அப்படின்னு. அவர் தன்னையே மாற்றிக் கொள்கிறார் மற்றும் பசங்குகாரர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து 3.9. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. நிறைய நடுநடுல இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா வரும். படிங்க. லதா மாதாஜி இருக்கா? படிங்க படிங்க. அபயம் அயம் அபயம் எங்க இருக்கு? அயம் அயம் கர்மத்தன அர்த்தம் கர்ம கௌந்தே முத்த சங்க சமாசர. வெரி நைஸ்.
எல்லாரும் படிக்கிறாள். கொஞ்சம் தமிழே படிக்கும் போது கொஞ்சம் பயம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பயத்துல அபயம் எல்லாம் வந்து விடுறது, என்னெல்லாமோ இல்லாத லெட்டர்ஸ் எல்லாம் போட்டு விடுறேன். தமிழ் தானே இருக்கு, நல்லா ஈஸியா படிக்கலாம். ஓகேயா, பயப்படாம பயம் இல்லை, படிங்க. ஓகே. அப்ப என்ன இதுல என்ன போட்டிருக்குன்னா, விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். அப்படின்னா என்னது, நம்ம யஜ்யம் பண்றோம், யாகம் பண்றோம், டெஃபினட்டா அது வந்து பகவான் போய் சேரும். சேராதுன்னா சும்மா நெருப்புல போயிட்டு இவ்வளவு எண்ணெயை கொட்டுறாங்களே, என்னது நெய், சாரி எண்ணெயெல்லாம் சொல்லக்கூடாது, நெய்யெல்லாம் போடுறாங்களே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அது டெஃபினட்டா அது பகவான் போய் சேரும், நிறைவேறப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. வேற என்ன செயல் நம்ம பகவானை நினைச்சு பண்றது எல்லாமே பகவான் போய் சேர்றதுக்கு எல்லா பாசிபிலிட்டி இருக்கு. ஆனா அது அல்லாமல் நம்ம என்ன செயல் பண்ணினாலும் அது என்னது, அது ஒன்னத்துக்கும் பௌதிக உலகத்தோட பந்தப்படுத்துவோம். என்னது, நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த 3 குணத்தையும் நம்ம வந்து பிணங்கிடுவோம். அதனால நம்ம வந்து பகவானோட செயலை பண்ணினா அதுதான் போகணும். சோ எனவே குந்தின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். அதனால உனக்கு என்ன டியூட்டி, இப்ப நமக்கும் அதுதான் எடுத்துக்கணும். நமக்கு என்ன டியூட்டி கொடுத்திருக்க பகவான், கையை பிடிச்செல்லாம் ஒண்ணும் பண்ணல. ஆனா நமக்கு ஒரு வேலைக்கு போறவா என்ன பண்ண சொல்லுவா, எனக்கு இப்படி வேலைக்கு போகணும், ஓகே, அதுதான் நம்ம டியூட்டினா அது பண்ணணும். இல்ல வேலைக்கு போல வீட்டுல உட்காந்து பிசினஸ் பண்றவங்கள பிசினஸ் தான் டியூட்டினா அதுதான் பண்ணணும். வீட்டுல இருந்தானாக்கா சமைச்சு போடுறதுக்கு அந்த லேடியோட ஹவுஸ் அவளுக்கு வந்து அதுதான் சமைச்சு போடணும், அது டியூட்டி. பிடிச்சதோ பிடிக்கலையோ பண்ணதான் வேணும். அது போல எல்லாருக்கும் ஒரு டியூட்டி இருக்கு. ஒரு சின்ன பையனா இருந்தாலும் ஸ்கூல் போகதான் வேணும், காலேஜ் போற பிள்ளையானா போகதான் வேணும். அப்ப உங்களுடைய டியூட்டி நீங்க பண்ணுங்க. ஆனா என்னது, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் அவரது திருப்திக்காக செய். அப்படின்னா என்ன அர்த்தம், அவரது திருப்தினா என்னது, அவரை நினைச்சு செய்யணும் அர்த்தம். அவரை நினைச்சு, நான் உங்களை நினைச்சு செய்யறேன் பகவானே, அதுக்கு என்ன பலன் உண்டோ நீங்க கொடுங்க, ஆனா எப்போ உங்களை வந்து நினைக்கிறேன். அந்த மாதிரி ரிலாக்ஸா பண்ற பசங்க எல்லாம் நல்ல மார்க் வாங்குறாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு டென்ஷன் கிடையாது. இந்த இது ஆன்மீகம் இதெல்லாம் தெரியாம பண்ற பசங்க தான் ரொம்ப டென்ஷன். என்ன அதனால கள்ளு குடிக்கிறது என்ன, அப்புறம் விரக்தியாயி நேதி கூட சொன்னீங்க சுயசைட். அந்த நல்ல மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சுயசைட் பண்ணி காண்ட் இமேஜின். எவ்வளவு மார்க் வாங்கி, எவ்வளவு காம்படிஷன் எக்ஸாம் எல்லாம் எழுதி, இவ்வளவு எல்லாம் ஃபீஸ் எல்லாம் கட்டி, அப்பா அம்மா எல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிட்டு ஹாஸ்டல்ல இருந்து ஏதோ யாரோ ஏமாத்தினா, யாரோ என்னவோ சொன்னான்னு விழுந்தாச்சு தற்கொலை. ஏன்னா அவங்களுக்கு ஆன்மீக அறிவு கிடையாது. அதனால நான் இப்போ சொல்றேன், சின்ன பசங்களை எல்லாம் இப்பவே ஆரம்பிச்சிடணும். அப்போ இந்த ப்ரெஷர் இருக்கா, ஏன்னா அந்த ஏஜ்ல தான் ப்ரெஷர் இருக்கும். சின்ன பசங்கள்ல இருந்து வளர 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 ப்ரெஷர் நிறைய இருக்கும். பெரியவாள் ஆக இன்னும் ப்ரெஷர் நிறைய, என்னெல்லாமோ குழப்பம் அதுல இருக்கும். சோ அதுல ப்ரெஷர்ல எல்லாம் இறக்கப்படணும்னாக்கா பிபி மாத்திரை போட்டு எல்லாம் போகாது, அது போட்டுனேதான் இருக்கணும். பகவத்கீதா மாதிரி நல்ல நல்ல ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கலாம். பகவத்கீதா இஸ் ஒன்லி பேசிக் ஸ்டெப் தான். அதுக்கு மேல இன்னும் நிறைய பாகவதம் படிக்கலாம், நிறைய இருக்கு. சோ அதெல்லாம் படிச்சுட்டே இருந்தோம்னா we will be at peace. மனசு வந்து சாந்தமா இருக்கும். ஓஹோ ஒண்ணும் இல்ல, நத்திங், இதுவும் கடந்து போகும்ல. நம்ம ஈஸியா சொல்லலாம், ஒருத்தரோட ப்ராப்ளம் பத்தி ஐயா டோன்ட் வரி, இதுவும் கடந்து போகும். நமக்கு வரும்போதுதான் தெரியும், ஐயோ நான் எப்படி இதுல இருந்து மீட்டுன்னு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. சோ அதுக்கு இதெல்லாம் நம்ம படிச்சாதான் நமக்கு மனசு சாந்தியா இருக்கும். சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய்யணும், அவரை நினைத்துண்டு செய். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். பந்தம்னா என்னது, புண்ணியம், புண்ணிய இது நம்ம ஏதோ செயல் பண்ணினோம்னா புண்ணியம் பாவம் வந்தாலும் ரெண்டுமே பந்தம் தான். ஏன்னா புண்ணிய செயல் பண்ண என்ன வரும், இது நல்ல காரியம் பண்ண என்ன வரும், புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் கிடைச்சா எங்க போவோம், மேல உலகம் நிறைய இருக்கு, ஒரு 6 உலகம் இருக்கு மேல. அங்கெல்லாம் போய் நல்லா அனுபவிச்சுட்டு எகெயின் நம்ம இங்கதான் பிறக்கணும், திரும்பி பிறப்போம். அதே போல பாவ செயல் பண்றவங்க போவா, கீழே அத்தலை வித்தலை சுத்தலை மகாத்தலை ரசாத்தலை கீழே நிறைய இருக்கு, 7 உலகம் இருக்கு. அது வரைக்கும் போயிட்டு நல்லா அனுபவிச்சு எண்ணெயில வரத்தை எல்லாம் இருக்கே. அந்த இதுல எல்லாம் போட்டிருக்கு, என்னோ புராணத்துல எல்லாம் போட்டிருக்கு. என்ன என்ன புராணம், கருட புராணம். கருட புராணம் அதுல எல்லாம் போட்டிருக்கு. அப்ப அதுல நன்னா அனுபவிச்சுட்டு பாவம் பண்ணினதுலாம் திரும்பி இங்கதான் வந்து பிறப்போமா. அப்ப என்ன பிரயோஜனம் இல்லையா, புண்ணியம் பண்ணினாலும் நமக்கு திரும்பி அதெல்லாம் முடிச்சுட்டு இங்கதான் வருவோமா, பாவம் பண்ணாலும் இங்கதான் வரப்போறோம், நமக்கு இங்க வர வேண்டாம். அப்ப அதுக்கு என்ன வழின்னா பகவானை நினைச்சுட்டு பகவானோட இதுல போறதுதான் நல்லது. சோ நம்ம வந்து பகவான் நாம சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்க இந்த பந்தத்தில நம்ம விடுபட்டு நம்ம வந்து வாழ முடியும். பந்தம்னா நம்ம திரும்பி பிறக்கவே மாட்டோம் இங்க, அந்த மாதிரி. ஓகே, அடுத்தது யார் படிக்க போறாங்க, பிரபுஜி, அரசு பிரபுஜி படிங்க. மாதாஜி, அரசு பிரபுஜி படிங்க. தேவான் பாவயதானேன, மியூட்ல இருக்க பிரபுஜி, அன்மியூட் பண்ணுங்க. தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயன் வஹ யஸ்ரேயஹ பிரம் அவாம் ஸ்ரேயத. எஸ், படிச்சுட்டாள், ஒரு மாதிரி படிச்சுட்டாள், மேனேஜ் பண்ணிட்டாள். அதனால இங்கிலீஷ் வச்சிருக்கேன், இன்கேஸ் உங்களுக்கு கொஞ்சம்
தமிழ் தடுமாறுறதுன்னா இங்கிலீஷும் பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த ப ப எல்லாம் நமக்கு தெரியாது. அட்லீஸ்ட் அதுல பி போட்டிருக்கு, பி போட்டிருக்கும். இதுல எல்லாம் ஒரே ப தான். அதனால கொஞ்சம் கன்ஃபியூஷன் பண்ணி நான் இங்கிலீஷும் போட்டிருக்கேன். ஓகே, அப்ப இதுல இருந்து தமிழ் எனக்கு கிடைக்கல. ஸோ நான் வந்து அப்புறம் தேடி பிடிச்சு போடுவேன். ஓகே, நான் இங்கிலீஷ்ல இருந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். The demigods being pleased by sacrifices will also please you. அப்படின்னா என்னது, நம்ம எல்லா பகவானையும் வழிபடுறோம். நமக்கு எல்லாம் என்னது முக்கோடி பகவான் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, நிறைய பகவான் இருக்கு, நம்ம எல்லாம் வழிபடுறோம். திங்கக்கிழமை ஒரு பகவானை வழிபடுவோம், செவ்வாய்க்கிழமை தேவிக்கு, திங்கக்கிழமை சிவனுக்கு, செவ்வாய்க்கிழமை தேவி, புதன் என்னது ஐ திங்க் முருகன் நினைக்கிறேன், வியாழக்கிழமை சாய்பாபா, வெள்ளிக்கிழமை அகைன் தேவி, சனிக்கிழமை இது ஹனுமான், இப்படி ஞாயிற்றுக்கிழமை யாரு இருக்கார் தெரியல, ஐ திங்க் சூரிய பகவானா. இப்படி நிறைய பேருக்கு என்னெல்லாமோ வச்சிருக்கா. பண்றது கூடாதுன்னு சொல்லவே இல்லை பகவான் கிருஷ்ணர், சொல்லவே இல்லை, பண்ணாதீங்க சொல்லவே இல்லை. ஆனா என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் வந்து ஒரு பூ, பழம், இலை, இந்த ஒரு செடியில என்னெல்லாம் இருக்கும், பூ, பழம், இலை, அப்புறம் என்னெல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கு அதுல. ஒரு ஒருத்தருக்கும் நம்ம தண்ணி ஊத்துறோமா, இந்த ஃப்ளவர் நல்லா வளரணும், நல்ல பூ வளரணும்னு சொல்லிட்டு அந்த பூக்கு தண்ணி ஊற்ற மாட்டோம். நல்ல இலை இது வரணும்னா இலைக்கு அப்படியெல்லாம் பண்றது இல்லை. நம்ம அந்த மண்ணுக்கு தான் போடுறோம். அந்த மண்ணு வந்து அப்படியே அந்த மண்ணுல போற ரூட்ஸ் வந்து எடுத்துட்டு எல்லாமா வளர்றது. கிருஷ்ணர் தான் மூலமே. அவரை வழிபட்டா போற எல்லாம் கிடைச்சிடும். ஆனா இன்னும் நமக்கு வந்து நமக்குன்னா ஐ எம் இன்க்ளூடிங் மை செல்ஃப் ஆல்சோ, நம்ம இன்னும் அந்த பழைய இதுல இருக்கோம். அப்ப என்ன சொல்றாரு, த டெமிகாட், பாக்கி எல்லாம் கிருஷ்ணரை தவிர பாக்கி எல்லாருமே ப்ளீஸ் தே வில் பிகம் ஹாப்பி. நீங்க அவங்களுக்கு என்னெல்லாம் நீங்க வந்து விரதம் இருக்கீங்களோ, என்னெல்லாம் நீங்க பண்றோளோ அதெல்லாம் பண்ணி அவங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. being pleased by sacrifices, நம்ம பண்ற என்னெல்லாம் யாகம் பண்றோம் எல்லாம் சந்தோஷப்பட்டுப்பார். will also please you, உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். உங்களுக்கு நீங்க வெள்ளிக்கிழமை அந்த என்ன லக்ஷ்மி தேவியோட என்னெல்லாமோ நான் கேட்டிருக்கேன். அதெல்லாம் பண்ணினா, இவ்வளவு வாரம் பண்ணினா இவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு. கனகதார ஸ்தோத்திரம் சங்கராச்சாரியார் எழுதியிருக்காரு. ஏழை இவருக்கு வந்து சொன்னதுனால இந்த மழை இது பெஞ்சது, என்னது கனகமா கோல்டு காயின்ஸ் எல்லாம் வந்தது அப்படின்னு எல்லாம் போட்டிருக்கு. இப்ப அது கோல்டு வரதோ இல்லையா, ஆனா படிப்பா ஏதோ நல்லது வரட்டும் அப்படின்னு. அந்த மாதிரி இல்ல, ஆனா யூ வில் கெட் த பெனிஃபிட். இட்ஸ் நாட் கோல்டு, சம்திங் ஏதோ ஒண்ணு ஒரு நல்லது வரும். வில் ஆல்சோ பகவானும் அந்த மாதிரி இது டெமிகாட்ஸ், அவெல்லாம் டெமிகாட்ஸ்னு பேரு, அவனும் திருப்திப்பட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. And thus, by cooperation between men and demigods, prosperity will reign for all. அப்ப இந்த ஸ்லோகம் நல்லா நினைவு வச்சுக்கணும். யாரும் வந்து எகெயின்ஸ்டா சொல்லவே இல்லை. கிருஷ்ணர் பகவான் கரெக்ட் தான், ஆனா மற்ற பகவான்களையும் நம்ம வழிபட்டா அதுல இருந்து நமக்கு வந்து கிடைக்கும். அந்த ஸ்லோகத்தையே கொடுத்திருக்கு. அப்போ மென் அண்ட் டெமிகாட்னா என்னது, நம்மள மாதிரி மென்னாக்கா நம்மள மாதிரி மனுஷாவுக்கும் இந்த டெமிகாட் பாக்கியுள்ள இந்த தெய்வம், எல்லா தெய்வங்களும் இங்க போட்டிருக்கு. லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாம் தான் போட்டிருக்கு. சிவன் என்ன கண்ணுக்கு தெரியல, எல்லாரும் இருக்கு. அதான் ஹனுமான், இந்த தேவி, அத பிள்ளையார் எல்லாம் போட்டிருக்கு. முருகன் நினைக்கிறேன், இது முருகன். எல்லாரையும் வழிபட்டு என்ன அவரும் சந்தோஷப்பட்டு நம்ம என்ன வேண்டுமோ அதெல்லாம் கொடுக்கவும் செய்வாராம். அப்ப இந்த கோஆபரேஷன் பிட்வீன் மனுஷாளுக்கும் அது டெமிகாடுக்கும் நல்லா இணைந்து அவர் வந்து ப்ராஸ்பரிட்டி நல்லா நம்ம வந்து வாழவும் செய்யலாம். வில் ரெயின் ஃபார் ஆல், எல்லாருக்கும் நல்லது கிடைக்கும். இது பகவான் சொன்னதுதான். 3.11 நல்லா நினைவு வச்சுக்கணும். யாராவது வேற ஏதாவது சொல்லுச்சுன்னா இல்ல, இந்த ஸ்லோகத்திலேயே எழுதிருக்கு சொல்லணும். எஸ், இப்ப வந்து வேற கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டாபிக் போலாம். இப்ப வந்து நம்ம கடமைகளை பண்ணணும். ஓகே, இப்ப நம்ம கடமைன்னு என்னது, நம்ம என்ன வேலை பண்ணுவோம். ஒரு ஃபார்மர் தான் என்ன பண்ணுவார், உழவு தொழில் தான் பண்ணிட்டு இருப்பாரு. அது மாதிரி இல்ல, இது யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்றவா என்னதுனாக்க இந்த ஸ்கிரிப்சர்ல இருந்தா எடுத்து பண்ணுவா. இன்னும் அதுலதான் எல்லா ஸ்லோகம்லாம் எழுதிருக்கு. சோ மெயின் என்னது, இந்த மாதிரி நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் இருக்கு, அதை புரிந்துட்டு நம்ம கடமைகளை பண்ணணும். கடமைன்னா என்னது, ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ் அது ஒரு ரிக்வயர்ட் டியூட்டிஸ். அது இல்லாம பௌதிக உலகத்திலயும் நம்ம வந்து ஃபார்மிங்கோ இல்ல காலேஜ் ப்ரொஃபஸரோ டீச்சர்ஸோ மெடிக்கல் ப்ரொஃபஷனல் டாக்டரோ அவாவோ கடமை பண்ணதான் ஆஸ் பர் இது நம்ம சாஸ்திரத்துல கொடுத்துருக்கிற போல பண்ணணும். அப்படின்னா என்னது, பகவானை நினைத்து அந்த இதையும் வேலையும் பண்ணணும். பௌதிக உலகத்துல ஒரு பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. உங்க டியூட்டி பண்ணுங்க, ஆனா ஸ்கிரிப்சரல் எழுதுற போல பகவானை நினைத்து பண்ணுங்க. அப்புறம் யாகம், இது வந்து இந்த மாதிரி பண்ணதுன்னு இட் இஸ் லைக் யாகம். நம்ம என்ன செயல் பண்ணாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி பண்ணும்போது என்ன ஆகும், அது யாகம் தான். நெருப்புக்கு முன்னாடி வந்து இப்படி நான் இதுல இதுதான் இந்த நெருப்புல போடுறோமே அதுதான் யாகம்னு கிடையாது. இப்ப எல்லாரும் பகவத்கீதா அட்டன் பண்றாலும் இது ஒரு யாகம். 18 நாள் நம்ம வந்து உட்கார்ந்துட்டு 1 hour கேட்கறோம்னா இது மகா பெரிய யாகம் தான். இதுக்கு ஃபுல் கான்சென்ட்ரேஷன் நம்ம பண்ணும்போது இது ஒரு ஒன் ஆஃப் த யாகம் தான். கிருஷ்ணரே பக்கத்துல கேட்டு தான் இருக்கலாம். ஓஹோ, இதெல்லாம் கேட்டு இருக்கலாம், அதுக்கே ஒரு அனுகிரகம் தனியா கொடுத்து வச்சுட்டு இருக்காரு. இதுனா நான் வந்து ஸ்கிரிப்சரல் ரெஃபரன்ஸோட தான் இதெல்லாம் சொல்றேன். அப்ப இந்த மாதிரி யாகம் பகவானை நினைத்து எது பண்ணினாலும் யாகம். அது நம்ம பௌதிக இதுல வந்து ஒரு ஃபார்மர் ஒரு இவர் என்ன உழவு தொழில் பண்றதா இருக்கட்டும், இல்ல நம்ம வேற என்ன தொழில் பண்றோமோ பகவானை நினைத்து பண்ணும்போது அது யாகம் மாதிரி ஆயிடும்.
அதுல இருந்து வந்து அந்த யாகம் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா மழை பொழியும். நிறைய பகவானை நினைச்சிட்டு இந்த யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணும்போது என்னன்னாக்கா மழை, நல்ல மழை வரும். அதான் சொல்லுவா இல்லையா, நல்லா மழை பெய்யறதுன்னா சுபிக்ஷமா இருக்கும் அப்படின்பா. மழை இல்லாதீங்கன்னா என்ன பாவம் பண்ணினோமோ, மழையே இல்லையே வரட்டா இருக்கே அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, கேட்டிருக்கோம். சோ மழை நல்லா பொழியும். நல்ல யாகம் யஜ்யம்ல நம்ம யாகம்னா நாட் நெசசரி ஒரு யாகம், இந்த மாதிரி நம்ம செயலை பகவானை நினைத்து செய்யும் போது மழை நல்லா எப்பெல்லாம் மழை பெய்யணுமோ அவ்வளவு லிமிட்டட், எவ்வளவு பெய்யணுமோ அவ்வளவுதான் பெய்யும். ஒரேடியா பெஞ்சு எல்லாம் ஃபிளட் அந்த மாதிரி ஆனாலும் ஃபெயிலியர் தான். அந்த மாதிரி சமயத்துல மழை பெய்யும். அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய தானியங்கள்லாம் விளையும். அந்த தானியங்கள்லாம் விளைஞ்சு பகவானுக்கு எல்லாம் அர்ப்பணம் பண்ணி திரும்பி அது பகவானுக்கு தான் போடுது. பகவான் என்ன எழுதியிருக்காரு, ஸ்கிரிப்சர்ல எழுதியிருக்கிறதா தான் நம்ம ஃபாலோ பண்றோம். அதனால மழை பெய்யறது, அதனால நல்ல தானியங்கள் விளையிறது, அதனால இது எல்லா பொருள்களும் விளையாடுது, ஃப்ரூட்ஸ் ஃபிளவர்ஸ் எல்லாமே வருது. அதெல்லாம் நம்ம பண்ணி பகவானுக்கு ஒரு அர்ப்பணம் பண்ணணும். தேங்க்ஸ் கிவிங் பண்ண வேண்டாமா? இதெல்லாம் நமக்கு ஏதாவது கிடைச்சாதான் நம்ம வந்து ஆஹா நீங்க நல்ல ஒரு இது என்னது நான் பாஸ் ஆயிட்டேன் சம்திங், இன்னைக்கு போயிட்டு கோயில்ல போயிட்டு நான் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன், ஐம் சோ ஹாப்பி. அப்படி இல்லை, இதெல்லாம் ஃபார் எவ்ரி திங். காத்தா இருக்கட்டும், மழையா இருக்கட்டும், வெயிலா இருக்கட்டும், எல்லாம் பகவான் கொடு. ஒரு நாளைக்கு வெயில் இல்லைன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு போடுவோம். இதெல்லாம் திரும்பி திரும்பி சொல்லவே வேண்டாம் இல்லையா? சோ ஃபார் எவ்ரி திங் நம்ம வந்து பகவானுக்கு தேங்க்ஸ் கொடுக்கதான் வேணும். எப்படி கொடுக்கணும்? அவருக்கு நைவேத்தியம் பண்றது. நம்ம என்ன வீட்டுல பொருள் பண்றோமோ அதெல்லாம் வச்சு கொடுக்கணும். வெளியில இருந்து பொருள் வாங்கி சாப்பிடறத கொடுக்க வேண்டாம். பகவான் அது கேட்கவும் இல்லை. நீங்க நல்ல சுத்த ஆச்சாரமா பகவானுக்கு என்ன அர்ப்பணம் பண்றோம் அதை நீங்க சாப்பிட்டா அதுதான் வந்து நல்ல செயல். அது ஐ திங்க் நேத்திக்கு இதுல இருந்து நினைக்கிறேன். அது இல்லாம உள்ளது சாப்பிடுறதெல்லாம் பாவத்தை நீங்க உண்றா போல அப்படின்னு. சோ இது வந்து இட்ஸ் லைக் சைக்கிள் ஆஃப் சாக்ரிஃபைஸ். இது வந்து தியாகத்தின் சுழற்சி. இது வந்துட்டே இருக்கும். எஸ், பௌதிக உலகத்துல வாழ்க்கை எப்படி இருக்கு, கர்ம காண்டம்னா என்ன, கர்ம காண்டத்துல எப்படி இருக்கும், கர்ம யோகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு. ஓகே, நம்ம செயல் பண்றோம். செயல்ல வந்து இப்ப பௌதிக உலகம்னா இப்ப மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம என்ன செயல் பண்ணாலும் என்ன அதுல என்ன கிடைக்கும், நமக்கு பாவம் கிடைக்கும், இல்லாட்ட புண்ணியம் கிடைக்கும். கர்ம காண்டம். கர்ம காண்டம்னாக்கா இது இது நமக்கு பகவான டியூட்டி, நம்ம டியூட்டி பஸ், நான் பகவான நினைச்சது கிடையாது, ஒரு டியூட்டி. நம்ம இப்ப என்ன சொல்றது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டீச்சர் வேலைக்கு போறாங்க, டீச்சிங் பண்றாங்க, வராங்க, அவங்களோட தொழில் அதுதான். அங்க போயிட்டு எல்லாம் கிருஷ்ணாராமன் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆனா அது பண்ணும்போது என்ன பாவம் கிடைக்கும், பாவமின்மை, அதான் ரெண்டுமா இருக்கும். சிலப்ப பாவம் கிடைக்கும். என்ன சொல்றேன், ஐம் நாட் கெட்டிங் ப்ராப்பர் எக்ஸாம்பிள். பாவம் கிடைக்கிற போல செயல் எல்லாம் பண்ணிட்டுனா பாவம் கிடைக்கும். இல்ல நல்ல ஹெல்ப் பண்ற போல பண்ணிட்டுனா ரஞ்சிதா மத்தாஜி மீட் பண்ணிடும். சரி, எப்படி ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ ஒருத்தர் ரோடு கிராஸ் பண்றோம், ஐயோ ஒருத்தர் வந்து வயசானவர் இருக்கிறார், இல்ல கால் ஊனம் உள்ளவர் இருக்கிறாருன்னா, இல்ல கண் குரு, அவளை பிடிச்சு இப்படி கிராஸ் பண்ணி விட்டோம்னு நமக்கு ஒன்றும் அது ஒன்றும் பெரிய காரியமா தோணாது, பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அது நமக்கு புண்ணியம் கிடைக்கும், நமக்கு தெரியவே தெரியாது. பாவம்னா ஏதோ கடும் சொற்களா யாரையாவது சொல்லியிருப்போம், ஏன்னா இடிச்சு நிக்கிற நீங்க பஸ்ல எல்லாம் நெருக்கமா இருக்கும், ட்ரெயின்ல அப்படி எல்லாம் சொல்லியிருப்போம். நம்ம அன்னைக்கு நமக்கு நிக்க இடம் இல்ல சொல்லியிருப்போம். ஆனா கடும் சொற்கள், கடும் வார்த்தைகளால் பேசுறது, ஆக்ஷன், இதெல்லாமே நமக்கு பாவம் விளைவிக்கும். டெஃபினட்டா பாவம் தான் அது. சோ இந்த மாதிரி கர்ம காண்டல் ரெண்டுமா இருக்கும். ஆனா கர்ம யோகம்னா என்னது, பகவானை நினைத்து பண்ணும்போது அது பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. அந்த மாதிரி இப்ப நம்ம செயல்லயே அந்த மாதிரி இருக்கு. பகவானை நினைத்து பண்ணும்போது அது நம்ம பாவ கணக்குலயும் போகாது, புண்ணிய கணக்குலயும் போகாது. நம்ம அதுக்குதான் ட்ரை பண்ணணும். ரஞ்சிதா மத்தாஜி மியூட்ல இருங்கம்மா, அன்மியூட் பண்ணாதீங்க. அப்புறம் விருப்பம் என்னக்கிறது, நமக்கு என்னெல்லாம் ஆசை, பௌதிக வாழ்க்கையில நம்ம விருப்பம் இருக்கிறது. எனக்கு வேணும், எனக்கு ஒரு நல்ல மாலை வாங்கிக்கிறதுக்கு ஆசையா இருக்கு, ஒரு நல்ல எனக்கு சென்ட், வாட் எவர் யூ கேன் திங்க் ஆஃப், அந்த மாதிரி எனக்கு பௌதிக உலகத்துல அந்த மாதிரி எல்லாம் ஆசை இருக்கும். அது போல வேணும்னு. கர்ம காண்டத்துல வந்து எப்படி பலன் நோக்கு செய்யணும். நான் இதை ஏதாவது பண்ணினேன்னா அது எனக்கு என்ன கிடைக்கும் தெரியும். இப்ப ஒரு சொன்னேன், இந்த ஒரு என்னது கோயில் போறது, ஒரு தேங்காய் உடைக்கும். ரஞ்சிதா I don't know why she's unmuted. Okay. பலன் நோக்கு செயல் அப்படின்னா என்னது, நம்ம கர்ம காண்டம்னா என்னது, நம்ம எது பண்ணாலும் இதனால எனக்கு என்ன கிடைக்கும், நான் கோயிலுக்கு போறேன், 10 வெள்ளிக்கிழமை போறேன்னா, இல்ல 4 சதுர்த்தேங்காய் உடைக்கிறேன், ஒரு 10 பிரதட்சணம் பண்றேன், அதனால எனக்கு ஏதாவது கிடைக்கும்னு யாராவது சொன்னா அதுதான் பலன் நோக்கு செயல். அதுதான் கர்ம காண்டம். கர்ம காண்டம்னா we are expecting something in return. நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கு ரிட்டர்ன் ஏதாவது வேணும்னு. கர்ம யோகம்னா அது கிடையாது. பகவானை நினைத்துட்டு நம்ம மாட்டுக்கு பண்ணிடுறோம், பற்றின்றி கடமையை செய்வது. அப்ப பகவானை நினைச்சு செய்யும் போது அதுல வந்து அதுதான் கர்ம யோகம். அதுல வந்து நமக்கு இது ஒன்னும் ரிட்டர்ன்ல நம்ம எதிர்பார்க்க வேண்டாம், அது பகவானோட அது டிபார்ட்மெண்ட் அவர் கொடுத்துட்டார். அப்புறம் செயலை பற்றிய அறிவு.
இந்த பௌதிக உலகத்துல எப்படி என்ன செயல் பண்ணாலும் நான் தான் அனுபவிக்க போறேன் அந்த ஒரு அறிவு இருக்கும். நான் பண்றேன், நான் ஏதாவது பொருள் வாங்கிட்டு வந்தேன், அதை சமைக்கிறேன், சாப்பிடுறேன்னா எனக்கு வேண்டி எனக்கு பிடிக்கும், அதனால அந்த பொருள் வாங்கிட்டு வந்தேன், சமைச்சே சாப்பிட்டேன். ஏதாவது வீட்டுல ஏதாவது யூஸ்ஃபுல்லா மொபைல் நல்ல மொபைல் வாங்கினேன் எனக்கு யூஸ் பண்றேன். அப்போ பௌதிக உலகத்துல அதுதான் நானே அனுபவிப்பாளன் அப்படின்னு ஒரு எண்ணத்தை தான் நம்ம பண்றோம். கர்ம காண்டம் என்னது, அதுவும் அதேதான், நானே அனுபவிப்பாளன். பட் கர்ம யோகத்துல என்ன ஆகுதுன்னா தன்னை உரிமையாளனாக கருதுவதில்லை, எல்லாம் பகவானுக்காக செய்யறேன். இருக்கிற வீடு என்னது, அவர் நான் ஒரு பணம் கொடுத்திருக்காரு, அதுல ஒரு வீடு கட்டினேன், அவர் கொடுத்த இல்ல டெம்பரரியா வாழ்ந்துட்டு இருக்கேன். அடுத்தது உடல் எடுத்துன்னு நான் எங்க போவேனோ தெரியாது, இதெல்லாம் டெம்பரரி வேர்ல்டு நான் இருக்கேன். அந்த மாதிரி பகவானை நினைச்சுட்டு இருக்கிறது தன்னை உரிமையாளர்னு எண்ண மாட்டானவன். எதுல? கர்ம யோகத்துல. பகவான் மீதான நம்பிக்கை பௌதிக உலகத்துல அவனுக்கு இருக்குமா பகவான் மீதான நம்பிக்கை? நோ. ஏன்னா காலையில இருந்து கூட எனக்கு எங்க பகவத்கீதால நேரமே கிடையாது. காலையில ஓடணும், அதுக்குள்ள அங்கெல்லாம் அவ்வளவு வேலை செய்யணும், அதுக்கப்புறம் ஓட்டி ஓவர் டைம் பண்ணணும், எனக்கு பணம் சம்பாதிக்கணுமே. அப்புறம் சாட்டர்டே சண்டே ரிலாக்ஸ் பண்ணணும், நல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிடணும், பிக்சர் பார்க்கலாம். பௌதிக வாழ்க்கையில இதுதான் நடக்கும். பௌதிகத்திலே இருந்தோம்னா இதுதான் நடக்கும். பகவானை அவள்லாம் மறந்தவன், பகவானை மறந்தவன். கர்ம காண்டம் அந்த மாதிரி செயல் பண்றவா எப்படி? பகவானை உபயோகப்படுத்துபவன். அப்படின்னா என்னது? பகவானே நான் உனக்கு இதான் சொன்னேன், தேங்காய் இவ்வளவு உடைக்கிறேன், இப்ப நீ எனக்கு இது தருவியா? நான் இவ்வளவு ஒரு அங்க பிரதட்சணம் பண்றேன், வேலை குத்திக்கிறேன், என்னெல்லாமோ எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கா. நான் அது மாதிரி பண்றேன், அப்ப எனக்கு என்ன கிடைக்கும்? தனக்கு ஏதாவது கிடைக்கிறதுக்கு வேண்டிய பகவானை வழிபடுவோம். ஸோ இஸ் யூசிங் பகவான். அந்த மாதிரி பிசினஸா யூஸ் பண்ணிடுறோம். ஆனா கர்ம யோகத்தை நம்ம என்ன சேல்ஸ் பண்ணாலும் என்னது, பகவானால் உபயோகப்படுத்தப்படுவோம். நம்ம பகவானை யூஸ் பண்ண மாட்டோம். பகவான் நமக்கு சொல்லுவார் கரெக்டா. இப்ப பகவத்கீதாக்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்காரு 3 o'clock நீங்க போங்க அப்படின்னு வழிபடுத்துறதுனாலதான் நீங்க எல்லாம் வந்திருக்காரு இல்லையா? சோ பகவான் உங்களை உபயோகப்படுத்துறாரு, அது பரவாயில்ல. நம்ம பகவானை யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் லாஸ்ட் என்னது, அடையும் பலன்கள் என்னது, பௌதிக வாழ்க்கையில இருந்து அதுலயே இருந்துட்டோம்னாக்கா நரகம் ஸ்வர்க்கம் இது ரெண்டும் கிடைக்கும். பாவ செயல் பண்ணா நரகத்துக்கு போவோம், சொர்க்கம் பண்ணா இது புண்ணிய செயல் பண்ணா சொர்க்கத்துக்கு போவோம். சொர்க்கம்னா நிறைய இருக்கு. நம்ம இப்ப புவ சுவ மக தப ஜன சத்தியலோகம், அது வரைக்கும் எங்கெல்லாம் நமக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணிருப்போமோ அக்கார்டிங்லி நமக்கு அந்த மாதிரி லோகம் கிடைக்கும். அப்புறம் கர்ம காண்டத்துல இருக்கிறவங்க பெரும்பாலும் சொர்க்கம். அவளுக்கு என்ன நல்ல செயல் தானே, ஏன்னா நல்லது பண்ணாதானே எனக்கு நல்லது வரணுமே. எனக்கு நல்லது வரணும்னு சொல்லிட்டு விரதம் இருப்பா, எல்லாம் கோயிலா போவா, அந்த மாதிரி அந்த எண்ணம் போறத பத்தி இல்ல. சொர்க்கம் கிடைக்கும் வாழ்க்கை. ஆனா சொர்க்கம் எல்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு திரும்பி இங்கதான் வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10,000 ரூபாய் ஒரு 50,000 ரூபாய் எடுத்துட்டு ஒரு பிக்னிக் போறோம், கோடைக்கானல் போனோம், ஒரு ஊட்டி போனோம், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அந்த 50,000 குறைஞ்சு ஒரு 10,000 5,000 2,000 வரத்துக்குள்ள நம்ம திரும்பி இந்த வீட்டுக்கு தான் வருவோம். வீட்டுக்கு திரும்பி சம்பாதிப்போம். திரும்பி அடுத்த பிளான், அடுத்த இதுக்கு எங்க போகணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்ப அந்த பணம் சம்பாதிச்சு அதை யூஸ் பண்றதுக்கு ஒரு பிக்னிக் போறப்பதான் நம்ம புண்ணியத்தை சம்பாதிக்கணும். புண்ணியத்தை சம்பாதிச்சு மேலு உலகத்துல போயிட்டு அதை கரைச்சு திரும்பி இந்த பௌதிக உலகத்தை திரும்பி இறப்போம். திரும்பி இதே வாழ்க்கை தான். அப்ப அதுல இருந்து முக்தி பெறணும். அப்ப அது எப்படி முக்தி வரும்? கர்மயோகத்துலதான் முக்தி வரும். பகவானை நிறுத்திட்டு எது பண்ணாலும் பாவமும் வராது, புண்ணியமும் வராது. டைரக்டா பகவான் உலகத்துக்கு போயிடலாம், கிருஷ்ண உலகத்துக்கு போயிடலாம். எஸ், இது யார் படிக்க போறாள் நெக்ஸ்ட்? ரஞ்சிதா மாதாஜி இருக்கேளா? வேற யாரு இருக்காங்க பாக்குறேன். யார் இன்னும் படிக்கல? பிரகாஷம் பிரபுஜி ஆன் வந்திருக்கே, அன்மியூட் பண்ணிக்கும்போ. பாவம் தெரியல, கஷ்டப்பட்டேன். வந்துட்டேன். திரும்பி அதை அமுத்துறேன். ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு வாட்டி அமுத்துங்க பிரபுஜி அந்த இத மைக்க. சரி, அதுக்குள்ள வேற யாரோ படிக்கலாமா? மோகன் குமாரோ, ஸ்ரீதர் பிரபுஜி, கே முருகன் பிரபுஜி, மகாலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நிறைய பேர் இருக்கல, யாரோ ஒருத்தர் படிங்க மேம். நான் படிக்கட்டுமா மேம்? கிருஷ்ணவேணி படிங்க. யக்ஞசிஷ்டாஷின சாந்தோ முச்சந்தே சர்வ கில்பிஷை புஞ்சதேதே த்வஹம் பாப ஏ வாசனாத் யாத்மா காரணாத் பச்சந்தியாத்ம காரணாத். ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்கனாக்கா, யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். இதுலதான் வந்திருக்கு. அதுக்கு நான் நிச்சயம் நேற்றுக்கு வந்துடுத்தோம் அப்படின்னு.
நான் காத்தால இதே லெசன் தான் நடத்துட்டே குழந்தைகளுக்கு அவள் சொன்னது எனக்கு நல்லா வந்துச்சு. ஓகே, அப்ப யாகத்துல நம்ம என்னெல்லாம் யாகத்துல நம்ம வந்து அர்ப்பணிக்கப்படுறோமோ, யாகம் இல்ல பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணின அந்த உணவு நம்ம உண்போம்னா என்னது, பகவானின் பக்தர்கள் அந்த மாதிரி உணவை வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படும் போது என்னாகும், எல்லா வித பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். அந்த பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை நாம வந்து உண்டா, அது வந்து நம்ம we have to take. தங்களது சுய புலனின் தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். எனக்கு பிடிக்கும் அதனால நான் வாங்குறேன், பகவானுக்குலாம் அர்ப்பணம் எல்லாம் அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், நான் சாப்பிடுறேன்னா எஸ்பெஷலி நான்வெஜ் எல்லாம் பகவான் கேட்கவே இல்லை. அப்போ அவருக்கு அர்ப்பணம் பண்ணவும் முடியாது. ஆனா எனக்கு நாக்கு கேட்கறது என்ன பண்றது, சாப்பிட்டா என்னது, அது பாவத்தையே உண்கிறார்கள். இது நான் சொல்லலப்பா, இதுல கொடுத்துருக்கார். புஞ்சத்தே அப்படின்னா சாப்பாடு, தே துவகம் பாப்பா, நீங்க வந்து என்ன பாவம் தான் சாப்பிடுறீங்க அப்படின்னு. இது பகவானுக்கு கொடுக்காத பொருளை நீங்க வந்து உண்டால் என்ன ஆகும், பாவத்தை தான் உண்கிறீர்கள் அப்படின்னு ஸ்லோகத்துல கொடுத்துருக்கு. ஏ பச்சந்தி ஆத்ம காரணா கொடுத்துருக்கு. சோ அதனால இனிமேல இருந்து அட்லீஸ்ட் முடிஞ்ச வரைக்கும், டெய்லி எல்லாம் எங்களால பண்ண முடியாது, நாங்கெல்லாம் நான்வெஜ்லயே தான் சின்னதுல இருந்து இருந்தோம்னா கரெக்ட், நம்மளால மாற முடியாது. அட்லீஸ்ட் ஒன் டே, ஒரு நாளைக்கு நம்ம டிசைட் பண்ணலாம், சண்டேயா இல்ல சண்டே தான் எல்லாம் ஓகே, மண்டே டியூஸ்டே ஏதாவது ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து பகவானுக்கு என்ன அர்ப்பணம் பண்றோமோ அதை சாப்பிடலாம். அவருக்கு அதுலதான் அது வந்து நமக்கு அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாவது பகவானுக்கு சந்தோஷப்படுத்தி அதை உண்ணலாமே அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா முள்ள எல்லாரும் மாறிடுவான். நான்வெஜ் எல்லாம் சாப்பிடறதுக்கு ஆக்சுவலி நம்ம பல்லெல்லாம் எப்படி இருக்குனாக்கா, அது பிரபுபாத சொன்னதுதான், நான் சொல்லல, பிரபுபாத புக்ல கொடுத்திருக்காரு. நம்ம பல்லெல்லாம் இட் இஸ் நாட் இந்த கார்னிவரஸ், நம்ம வந்து புல்லு இந்த மாதிரி இலை இதெல்லாம் சாப்பிடுறதுக்கு நம்ம பல்லு கொடுத்துருக்கான். புலியோட சிங்கத்தோட பல்லு பார்த்தா அப்படி கோபுரமா இப்படி இருக்கும், ஏன்னா அது குத்தி கிழிச்சு அப்படிதான் அவ. அப்ப இந்த மனுஷாலாம் என்ன பண்றா, பல்லு அப்படி இல்லை, அப்ப இந்த ஃபார்க்கால இப்படி குத்தி, நம்ம ஃபாரினர்ஸ் எல்லாம் பாத்துருவோம், ஒரு கையில ஃபார்க் இருக்கும், இன்னொரு கத்தி இருக்கும், கத்திய வச்சு அறுத்து இதை வச்சு குத்தி, ஏன்னா பல்லு அப்படி இல்லையே, அதெல்லாம் பண்ணிட்டு தான் அவ சாப்பிடலாம். அப்படி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அழகா கையால சாப்பிடலாம், ஸ்பூனால சாப்பிடலாம். ஏன்னா நம்ம உணவு அவ்வளவு சிம்பிள் உணவு தான் பகவான் கேட்டிருக்காரு. பகவான் கற்பனம் பண்ண உணவு சாப்பிட்டா போறோம், நிறைய இருக்கு, விளைச்சல் நிறைய இருக்கு. இதெல்லாம் நெட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ அதெல்லாம் இருக்கு, இந்த மாதிரி ஸ்லோகால எல்லாம் நிறைய கொடுத்துருக்கா. நமக்கு சாப்பிடுற உணவு நிறைய கொடுத்துருக்கோம். அப்ப ஏன் ஒரு மிருகத்தை கொண்டு நம்ம சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லையே, அது வாழ்ந்துட்டு போட்டுமே, அது அதோட வாழ்க்கை வாழ்க்கை, நமக்கு சாப்பிடறதுக்கு நிறைய உணவு இருக்கு. இது கோதுமை என்ன, அரிசி என்ன அப்படிங்கலாம் இல்லையா. எனவே இது வந்து இதுல ஸ்லோகத்துல கொடுத்துருக்கு, அதை நான் சொன்னேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அன்னாத் பகவதி, இது அதேதான், அந்த இது வந்திருக்கு இந்த போட்டோ. இதுல இருந்து எப்படி அந்த சுழற்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம். கரெக்ட், 3.14 ரிப்பீட் ஆயிருக்கோ பாக்குறேன் நான். கரெக்ட். அன்னாத் பவந்தி யார் படிக்கிறாள்? பிரகாசம் பிரபுஜி, நீங்க வீடியோ ஆனா இருக்கு, படிக்க முடியுமா? ஆடியோ ஆன் பண்ணுமே, அந்த மைக் இருக்கு பாருங்க, அதை பிரஸ் பண்ணுங்க. ஒரு மைக் மாதிரி இருக்குமே, எப்படி மியூட்னு இது இருக்கும். அட்லீஸ்ட் இன்னைக்கு இதாவது படிச்சுட்டார். இப்ப கேட்கும், இப்ப பேசுங்க, எனக்கு மாதாஜி படிக்கிறேன். படிங்க தமிழ்ல. புதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பாவா. வெரி நைஸ். யஞ்ஞாத் பவதி பஜன் யோ யஜன் கர்ம சமுத்பவன். வெரி நைஸ் பிரபுஜி, நல்லா படிச்சுட்டாரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல என்ன கொடுத்திருக்குனாக்கா, அனைத்து உயிரினங்களும் மழையிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்களில் வாழ்கின்றன. அது சார்ந்துதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. இனி ஒரு சின்ன ஆண்ட்ல, சின்ன எறும்புல இருந்து யானை வரைக்கும் எல்லாத்துக்கும் சாப்பாடு வேணும். பிறந்த குழந்தைக்கு என்னது அழகுதுன்னா, அதுக்கு பால் கொடுத்தா சுப்பனாயிடும். அப்போ நம்ம இந்த உலகத்துல வந்தாச்சுன்னா சாப்பிடறதுக்கு தான், நம்ம அதுக்குதான் வந்திருக்கோம்னு கிடையாது, சாப்பாடு வேணும் நமக்கு. அப்போ அந்த சாப்பாடுக்கு நம்ம டிபெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். சோ அனைத்து உயிரினங்களும் மழையிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்களில் வாழ்கின்றன. அதுக்கு என்ன பண்ணோம், அதுக்கு முன்னாடி இட் இஸ் ரிலேட்டட் டு தட் தான். அப்போ யக்ஞா, அப்ப தியாகம் பண்ணோம். அப்ப அந்த மாதிரி தியாகம் பண்ண என்ன ஆகும், மழை, இந்த கிளவுட்ஸ் எல்லாம் வந்து மழை பொழியும். யக்ஞா, அது தியாகத்தின் செயல்திறனால் மழை உருவாகிறது. மேலும் யக்ஞா பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளால் பிறக்கிறது. இந்த யக்ஞா எப்படி பண்றாங்க, இந்த கடமைகள் ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்கு, என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணா என்னெல்லாம் கிடைக்கணும், இது எல்லா ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்கு. அது
சோ இது வந்து இப்ப இதுக்கு முன்னாடி சொன்னதுனால இப்ப ஷார்ட்டா சொல்லிடுறேன். இதுல எப்படி எழுதியிருக்கோ அது போல யஜ்யம் பண்றாங்க. யஜ்யம் பண்ண என்ன ஆகும், நல்ல மழை பொழியும். மழை பொழியும்னா என்னது, காலகாலத்துல மழை பொழியும். நிறைய உள்ள பொழிஞ்சு இல்லாட்டு மழையே இல்லாம அதெல்லாம் இருந்தா கஷ்டம். காலகாலத்துல எவ்வளவு வேணுமோ அவ்வளவு மழை பொழியும். அதனால தானியங்கள் எல்லாம் மழையும். அது திரும்பி பகவானுக்கு அர்ப்பணம், ஒரு தேங்க்ஸ் கிவிங், ஒரு அர்ப்பணம். அவர் என்ன சாப்பிடவோ போறாரு, நம்ம வீட்டுல வந்து சாப்பிடறதுக்கு நம்ம அர்ப்பணம் பண்றோம். அவருக்கு எவ்வளவு வீடு இருக்கு, எவ்வளவு கோயில்ல சப்பன் போக்னா 56 வகையான உணவு தயாரிப்பாங்களாம் இந்த இதுல எல்லாம். பிருந்தாவனத்துல நிறைய பெரிய பெரிய கோயில்ல அந்த மாதிரி அவங்க இது பண்ற போது, நம்ம வீட்டுல ஏதோ ஒரு சோறு, நம்ம வந்து சாப்பாடு வந்து சாதமும் ஏதோ ஒரு சாம்பார் வச்சுட்டு பகவான் கொடுப்போம் எண்டான்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டா எவ்வளவு மோசம் இல்லையா? நம்ம பண்றது என்ன பண்றோமோ எச்செல்லாம் பார்க்காம, டேஸ்ட் எல்லாம் பார்க்காம பகவான் நினைச்சுன்னு அர்ப்பணம் பண்ணிட்டு ஒரு நமஸ்காரம் போட்டு எடுத்து சாப்பிடுறது. ஒரு ஸ்லோகம் சொல்ல வேண்டாம், ஒண்ணு வைக்க, சிம்பிள் டெக்னிக் தான். ஓகே, இனிமேல இருந்து நம்ம அதெல்லாம் பண்ணோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ், இதுதான் யத்யத் ஆச்சரதி. எஸ், யார் படிக்கலையோ திரும்பி எடுக்கலாம். மாதாஜி और பிரபுஜி, எனிபடி? ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லையா படிக்கிறதுக்கு? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பிரபுஜி படிச்சலா? சங்கரநாராயண் பிரபுஜி படிச்ச இல்லையா ஒரு வாட்டி? படிச்சேன். சரி, ஸ்ரீதர் பிரபுஜி படிக்கணுமா? யார் படிக்கல? எல்லாரும் சான்ஸ் கிடைக்கவே பாக்குறேன் நான். ஸ்ரீபிரியா மாதேஜி படிங்க. हरे कृष्ण माताजी। यद्यद् आचरति श्रेष्ठा तत्तद् एव तरो ज्ञान स यत् प्रमाणं कुरुते। மாதாஜி, ஏவே தரோ ஜனஹ, மக்கள் பின்தொடருவார்கள். அதாக்கும் ஜன तत्तद् एव तरो जनः स यत् प्रमाणं कुरुते लोकस्तद् अनुवर्तते. தேங்க்யூ மாதாஜி, நல்லா படிச்சேன். ஓகே, ஆனா மாதாஜி 4th 5th லெவல் போயாச்சு. அதனால திரும்பி யாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணலன்னு அவங்க சொன்னாங்க. அதே போல நிறைய பேர் இருக்காங்க பழைய ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, ஒரு பெரிய மனிதன் எந்த செயலை செய்தாலும் சாதாரண மனிதர்கள் பின்பற்றுவார்கள். முன்மாதிரியான செயல்களால் அவர் எந்த தரத்தை நிர்ணயித்தாலும் உலகம் எல்லாம் தொடர்கிறது. பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. இப்போ ஒரு வந்து வீட்டுல, அதான் நான் சொன்னேன், அப்பவே சொன்னேன், அந்த மாதிரி வீட்டுல வந்து ஒரு அம்மா அப்பா இருக்கானா, அம்மா வந்து நல்ல விதமா அந்த மாதிரி நடந்துட்டு பசங்க அதை பார்த்து கத்துப்பாங்க. அவங்க வந்து லேட்டா எழுந்துட்டு, நீ எழுந்திரிச்சு அப்புறம் 5 மணிக்கு எழுந்திரிச்சா ஜப்பா பண்ண கோயிலுக்கு போலாம் பண்ண மாட்டாங்க. அப்புறம் அப்பாவும் சரி, இல்லை தாத்தாவா இருக்கட்டும், வீட்டுல பெரியவாதான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முன்மாதிரி மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஸ்கூல்ல போன டீச்சர்ஸ், அந்த மாதிரி நம்ம யாரெல்லாம் சொசைட்டில பாக்குறோமோ யாரை வேணும் நம்ம லீடரா நினைச்சுன்னு அவங்களை வந்து ஃபாலோ பண்றோம். ஏன்னா அது அப்படிதான் பகவத்கீதையிலே கொடுத்துருக்கு. யத் ஆச்சரதி சிரேஷ்டா, யாரு எப்படியெல்லாம் ஒரு முன்மாதிரியா இருக்காங்களோ அவங்களோட நடத்தையை பார்த்துதான் நம்ம ஃபாலோ பண்றோம். அது வந்து அரசியல்வாதியா இருந்தாலும் அப்படிதான். ஒரு அரசியல்வாதி வந்து நம்ம ஓட் பண்ணி இது எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சுட்டோம், இல்ல மேக்சிமம்ல அவர் வராரு. அவர் என்ன பண்ணாலும் மக்கள் பாட்டுக்கு பின்னாடி போய் அவங்களை ஜெயக்கார் பண்ணி நிற்பாங்க. அப்போ அவர் வந்து எப்படி இருக்கணுமா, ஒரு லீடர்னா எப்படி இருக்கணுமா, முன்மாதிரியான செயல்களால் அவர் எந்த தரத்தை நிர்ணயித்தாலும் உலகம் எல்லாம் தொடர்கிறது. அப்ப நல்ல லீடரை நம்ம செலக்ட் பண்ணலைன்னா என்ன ஆகும், போச்சு, நாடே அழிஞ்சு போயிடும். அதனால லீடரை வந்து கரெக்டா நம்ம வந்து செலக்ட் பண்ணோம், அவங்கள நம்ம பின்தொடர்ந்து போகணும். அதுதான் இதுல ஒரு மெசேஜ் இருக்கு. ஓகே, சோ நம்மளும் வந்து அப்படி இருக்கணும். நம்ம எலெக்ட் பண்ணும்போது எல்லாரும் கண்டிப்பா எலெக்ஷனுக்கு போகதான் வேணும். we are all இந்த எலிஜிபிள் பீப்புள், அதனால நம்ம பண்ணணும். ஓகே, அடுத்தது யாரு? ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கா? ஜெயஸ்ரீ ஒரு நிமிஷம் இருங்க பிரபுஜி, இதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு ஸ்லோகம் வருது. படிங்க ஜெயஸ்ரீ மாதாஜி. எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணோம், ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேறது இல்ல? தெரியல, படிங்க மாதாஜி. कृते क्रियमाणानि गुणै कर्माणि सर्वशः अहंकार विमूढात्मा कर्ताहं इति मन्यते. हरे कृष्ण. அப்ப இதுல என்னது? பொய்யான ஈகோவின் செல்வாக்கால், ஹரே கிருஷ்ணா, மியூட். பொய்யான ஈகோவின் ஈகோனா என்னது? நான், அகம்பாவம், செல்வாக்கால் திகைத்து போன ஆவி ஆத்மா. நம்ம ஆத்மா என்ன நினைக்கிறதா? இட்ஸ் ஹம்பிள் சோல். நம்ம ஆத்மாக்கெல்லாம் ஒரு பெருமை புகழ்லாம் ஒண்ணுமே இல்லை. அது எப்போ சந்தோஷமா இருக்கப்பட்டது. ஆனா நம்ம பௌதிக உலகத்தை பிறக்கும் போது என்ன ஆகுது? இந்த ரஜோ குணம், தமோ குணம், இது சத்துவகுணம், ரஜோ குணம், தமோ குணம் நம்மள இழுக்கிறது. இது சத்துவகுணம் சொல்லுமா, வா பகவத்கீதா கிளாஸ்க்கு வான்னு சொல்லுமா. அப்பதான் வந்து மத்தியான நேரமா இருக்கு, தூங்குன்னு சொல்லிட்டு இந்த தமோ குணத்துக்காரிய வந்து இழுக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து மாயா நம்மளை இழுக்கிறது. அதனால யாரையும் சொல்லி குத்தம் இல்லை. எது நமக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு நம்ம தான் முயற்சி பண்ணி அந்த இதுல விடுபட்டு நம்ம வெளியில வரணும். ஏன்னா இது வந்து இதுல இருந்து விடுபடுறது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஏன்னா நம்ம இந்த உலகத்தை பிறந்திருக்கோம்னா இந்த 3 மாயா தேவிகளும் நம்மளை இழுத்துட்டேதான் இருப்பா. ஆனா நமக்கு நல்ல புத்தி வளர்ந்து இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் இப்பெல்லாம் ஜபம் பண்ணோம், அதெல்லாம் நம்ம வந்து
தூக்கத்தெல்லாம் இது பண்ணி விடுபட்டுதான் நம்ம வெளியில வர முடியும். ரொம்ப கஷ்டம். ஆனா பொய்யான ஈகோவின் செல்வாக்கால் இந்த ஆத்மா வந்து திகைத்து போய் நிக்கிறதாம். பொருள் இயற்கை 3 முறைகளால் மேற்கொள்ளப்படும் செயல்களை தான் தான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைக்கிறது. அது ஆத்மா ஒண்ணுமே பண்றது இல்லை. அது ரொம்ப ஹாப்பியான இருக்கிற ஆத்மா தான் அது. ஆனா நம்ம வந்து இந்த மாதிரி ஜப்பா பண்ணாம இந்த மாதிரி பௌதிக உலகத்தையே எல்லாம் வாழ்ந்துண்டு பகவானோட நாமத்தை எல்லாம் மறந்து கோயிலுக்கு போகாம ஒன்னும் ஸ்லோகம் சொல்லாம எல்லாம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து ஒன்னும் அது வெளியில வரமாட்டேங்குது. பகவானை மறந்து இருக்கும்போது என்ன ஆகும்? இதுலயே இந்த உலகத்திலேயே நம்ம வந்து உழந்துருப்போம். இப்ப ஆத்மா நினைக்கிறதா என் காரணம் தான் இந்த மாதிரி எல்லாம் மாட்டின்னு இருக்காங்க. இது இல்ல ஈகோ காரணம். இத 3 modes of material nature இங்கிலீஷ்ல சொல்லுவா. இதனாலதான் நம்ம வந்து கட்டுப்பட்டு இருக்கோம். இதுல இருந்து வெளிப்படணும்னா என்னது? ஒரே மந்திரம், ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்ல சொல்ல இதெல்லாம் விடுபட்டு போயிட்டே இருக்கும். அப்படியே நமக்கு அதுலயே லயிச்சு போயிடும். அப்படியே இதெல்லாம் விடுபட்டு வாழ்லாம் வீக்கா போயிடுவா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. வேற யாரு சொல்றலாம்? பிரபுஜி கேப்பு. முருகன் பிரபுஜி சொல்லுங்க. முருகன் பிரபுஜி அன்மியூட் பண்ணுங்க, சொல்லுங்க சீக்கிரம். अर्जुन उवाच अधगेन प्रयुक्ते आयं भावं सरदि पुरुषः अनिच्छन् अभि वाष्णेय फलात् इव नियोजितः. நான் படிச்சேன். இதுல என்ன சொல்றாரு? டிசெண்டன்ட் ஆஃப் ரிஷ்ணி அப்படின்னா யாரு? இந்த இவர்தான் கிருஷ்ணன். ரிஷ்ணி குலத்து இதுதானே அவர். டிசெண்டன்ட் ஆஃப் ரிஷ்ணி. பை வாட் இஸ் ஒன் இம்பெல் டு சின்ஃபுல் ஆக்ட்ஸ். இதெல்லாம் தெரிஞ்சோன்னு ஏன் வந்து ஒருத்தர் பாவ செயல்ல இறங்குறாங்க? எப்ப அவனுக்கு தெரியுமோ நமக்கு வந்து மேலதான் போகணும். ஸ்பிரிச்சுவல் உலகம் மேல இருக்கு. நம்ம இதெல்லாம் படிப்படியா மேல ஏறி போகணும் தெரியும். எல்லாருக்கும் தெரியாது. எந்த குழந்தையும் மண்ணில் பிறப்பதில் நல்ல குழந்தை. இந்த பாட்டெல்லாம் வரும்போது இதெல்லாம் பகவத்கீதாவோட எசன்ஸ் தான் எடுத்து பாட்டா பாடிட்டாவா. ஆனா என்னது நல்லவதாவதும் தீயவதாகவும் அன்னை வளர்ப்பதில்லை அப்படின்னு போட்டிருக்கா. அன்னை மாத்திரம் ஒன்னும் குத்தம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்பாவும் சரி, சொசைட்டி சரி, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்னாலே அழிஞ்சு போடுறவங்க எத்தனையோ பேர் இருக்கா. அப்போ இதுல என்ன கொடுத்துருக்குன்னா, வாட் இஸ் ஒன் இம்பல் பை. அப்போ ஏன் இந்த மாதிரி சின்ஃபுல் ஆக்டிவிட்டில இருக்காங்க? ஆஸ் இப் என்கேஜ் பை ஃபோர். யாரோ ஃபோர்சிப்லி நீ வந்து இது என்வினா என்னது? ஒரு பொறாமப்படுறது, ரொம்ப காமத்துல ஈடுபடுறது, பிரஸ்டீஜ், நான் அகம்பாவத்துல இருக்கிறது, இக்னோரன்ஸ் அறியாமையில் இருக்கிறது, பிரைடு, ஒன்னுத்தும் இல்லாததுக்கு எல்லாம் நம்ம வந்து பெருமை அடிச்சுக்கிறோம். அது பிரைடு, அட்டாச்மெண்ட், ரொம்ப பந்தம். என்னுடைய குழந்தைகள், என்னுடைய நிலம், என்னுடைய ப்ராப்பர்ட்டில எல்லாம் அடிச்சுக்கிறான். அண்ணா தம்பி எல்லாம் அடிச்சுக்கிறான். ப்ராப்பர்ட்டி இன்னும் நம்ம கொண்டு போறாங்கல்ல, ஒன்னும் கொண்டு போறது இல்ல. அடிச்சுன்னு ஒண்ணுதான் மிச்சம். நம்ம ஒருவேளை நிறைய வெல்த் வச்சாலும் ப்ராப்ளம் தான். நமக்கு அந்த குழந்தைலாம் அடிச்சுப்பா. நம்ம அதுக்கு ஒரு வழிவகுத்துட்டு போறோம். அவசியமே இல்லையா? எவ்வளவு வேணுமோ சாப்பிட்டு நம்ம மட்டும் நம்ம கடையை மூடிட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லையா? அது பண்ணாம நம்ம என்ன பண்றோம்? நிறைய இன்னும் சம்பாதிக்கணும். அந்த வீடு, அந்த நிலம் வாங்கினேன், இங்க ஒரு பில்டிங் வாங்கினேன், எல்லாம் பண்ணிட்டு நம்ம போய் சேர்ந்துடுவோம். நம்ம ஒன்னும் கொண்டு போக மாட்டோம். அப்புறம் இருக்கிற பசங்க அடிச்சுப்பாங்க, எனக்கு உனக்கு அப்படின்னு. சோ இது ஏன் இப்படி இருக்கு? எதனால இது இப்படி வருது? ஏன் இந்த மாதிரி யாரோ நம்மளை ஃபோர்ஸ் பண்ணாப்புல நம்ம இந்த இழிவு செயல் எல்லாம் நம்ம இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இவர் அர்ஜுன உவாச்ச. அர்ஜுன கேட்கிறார். அப்ப பகவான் என்ன பதில் சொல்றாரு? யார் படிக்க போறாள்? எனிபடி? இப்ப ரிப்பீட் தான். ஏன்னா யாரும் வந்து ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் இன்னும் வாயை திறக்கிறது இல்ல. ரிப்பீட் பண்ணலாம் எல்லாரும். நான் படிக்கட்டா? படிங்க. யாரு கேட்டது? படிங்க பிரபுஜி, படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச காம ஏஷ க்ரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவஹ மகாசன மகாபாப்மா வித்யத்யேனம் இக வைரீனம். பகவான் என்ன சொல்றார்? இட் இஸ் லஸ்ட் ஒன்லி. அப்படின்னா என்னது? இதுல தமிழ்ல போடல. அப்படின்னா என்னது? பேராசை. எல்லாத்துக்கும் பேராசை. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். நம்ம சாப்பிடுறது ஒரு பிடி எவ்வளவு சாப்பிட போறோம் இல்லையா? இன்னும் நிறைய கொடுத்தாலும் சாப்பிட போவோம். ஐயோ போறோம்னு சொல்ல போறோம். ஆனாலும் நிறைய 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 ஹோல்டு பண்ணிட்டே இருப்போமா? சோ இதெல்லாம் இட் இஸ் லஸ்ட் ஒன்லி அர்ஜுனா, விச் இஸ் born ஆஃப் கான்டாக்ட் வித் மெட்டீரியல் மோட் ஆஃப் பேஷன். திரும்பி இந்த பௌதிக உலகத்தை பிறந்திருக்கோம். அதுல சத்துவ குணம் இருக்கு, ரஜோ குணம் இருக்கு, தமோ குணம் இருக்கு. ரஜோ குணம் நிறைய இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இன்னும் வேணும், இன்னும் வேணும் ஹோல்ட் பண்ணிட்டே போறோம். சோ இது வந்து நிறைய இந்த பேராசை. இந்த பேராசை எதனால வருது? இதுல நம்ம வந்து என்னது ரஜோகுணத்தினால வருது. மெட்டீரியல் மோட் ஆஃப் பேஷன். இங்கிலீஷ்ல அப்படி சொல்லுவா ரஜோகுணம் சொல்லிட்டு. ஐ திங்க் சான்ஸ்கிரிட்ல சொல்லுவாள், தமிழ்ல ரஜோகுணம் தான் சொல்லுவான்னு நினைக்கிறேன். And later transformed into wrath and which is all devouring sinful enemy of this world. அதுல இருந்து வந்து இந்த மாதிரி கொலை, கொள்ளை,
கற்பழிப்பு என்னெல்லாம் நம்ம பேப்பர்ல இப்ப பாக்குறோமோ எல்லாம் அது நடக்கிறது பிகாஸ் ஆஃப் ஃபர்ஸ்ட் என்னது அது ரூட் காஸ் என்னது பேராசை. இது போறோம்னு நமக்கு தோண மாட்டேங்கிறது, இன்னும் வேணும்னு நினைக்கிறதுனால தான் இது எல்லாம் அதுக்கு காரணம் அப்படின்னு பகவான் சொல்றார். எஸ், நெக்ஸ்ட் என்னது? ஹரே கிருஷ்ணா. வேற யார் படிக்கிறாள்? கிடுகிடுன்னு படிங்கோ. யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லையா? ஏன் இப்படி இருக்க எல்லாரும்? ஸ்ரீதர் பிரபுஜி, நீலா மாதாஜி படிக்கல, ஜீவகுமாரி மாதாஜி படிங்க. மகேஸ்வரி மாதாஜி படிங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு படிங்க. ஹெல்ப் வேணுமா? தமிழ்ல இருக்கு. தூமே நாவ்ரியதே வன்னிர். ஒரு நிமிஷம் மாதாஜி. தூமே நாவ்ரியதே வன்னிர் யதாதர்ஷோ மலேன ச தோல்பேனாவ்ருதோ கார்பஸ்த ஆவ்ருதம். அப்ப நம்ம வந்து பகவானை மறந்து இருக்கிற நிலை எப்படி இருக்குன்னு 3 எக்ஸாம்பிள் வச்சு காட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதுல வரும் வாட் ஆர் த தெரியும், எனக்கு தெரியாது, வந்தா வரலாம் அப்படின்னு சொல்றேன். இப்ப ஒரு புகை இருக்குன்னா, இது நெருப்பு இருக்குன்னா, இப்ப ஒரு காட்டுல தீ இருக்குனாக்கா தீ இவ்வளவுதான் இருக்கும், அதுக்கு மேல புகையா இருக்கும். அப்ப புகை என்ன மறைக்கிறது? தீய மறைக்கிறது. அதுதான் இதோட மீனிங். அதெல்லாம் போட்டிருக்கு. அதே போல ஒரு கண்ணாடி இருக்கு, கண்ணாடியில வந்து தூசி மறைக்கிறது, நம்ம பிம்பம் தெரியறது இல்லை, ஏன்னா தூசி மறைச்சிருக்கு. அதே போல கருப்பையில வந்து இது ஒரு சிசு வளர்றது, ஆனா அது கருப்பை வந்து கருப்பை வந்து கவர் பண்ணிருக்கு. சோ இது போல நம்ம இந்த பௌதிக உலகத்தை என்ன பண்ணிட்டு இருக்கோம்னாக்கா, இந்த முக்குணங்களும் நம்மளை வந்து தாக்கிண்டே இருக்கு. அப்ப நம்ம பகவானை மறந்தே போயிடும். அதான் கொடுத்துருக்கோம். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே ஆசையின் பல்வேறு நிலைகளினால் உயிர் வாயுகளும் மறைக்கப்பட்டுள்ளன. நம்மளும் அந்த மாதிரி பௌதிக உலகத்தை எல்லாம பல்வேறு ஆசை, நிலம் வாங்கணும், நிறைய சம்பாதிக்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், இப்படியே போய் என்ன ஆயிடுதுன்னா பகவானை நினைக்கிறது கம்மியா போயிடுச்சு. அதனாலதான் பகவத்கீதா கிளாஸ் வச்சிருக்கோம். அதனால எல்லாரும் வாங்கோ. உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ ஒரு 1 hour ஒரு டைம் பாஸ் பண்றதுக்கு எல்லா மாசமும் வரலாம். எல்லா மாசமும் இந்த 18 நாள் நடக்கிறது. இது வந்து 32வது மாசம் நடக்கிறது. தமிழ்ல வந்து இது 25வது மாசம். தமிழ் டிபார்ட்மெண்ட்டே நாங்க 25வது மாசம் நடத்துறோம். அதனால திரும்பி 26 அடுத்த மாசம் வரலாம். அதுக்கு அடுத்த 1 வருஷமா 2 வருஷமா கூட படிச்சுட்டே போகலாம். ஆனா மேல் நிலையும் இருக்கு. செகண்ட் லெவல், தேர்ட் லெவல்னு போக இதேதான் பகவத்கீதா படிக்கிறோம். இன்னும் டீட்டெயிலா படிக்கிறோம். இது வந்து நமக்கு நல்ல அறிவும் தரும். நம்ம வந்து அந்த பௌதிக இதுல இருந்து வெளியில வந்துடும், கட்டுப்பாட்டுல இருந்து வெளியில வந்துடும். எஸ், இது லாஸ்ட் ஆல்மோஸ்ட் வந்தாச்சு நம்ம லாஸ்ட்டுக்கு. 42 யார் படிக்க போறாரு? மாதாஜி பிரபுஜி யாராவது ஒருத்தர் படிக்க மாட்டோம். இந்திரியாணி பராண்யாகுர் இந்திரியேப்யஹ பரம் மனஹ மனசஸ்து பராபுத்திர் யோ புத்தேஹ பரஸ்தது சக. தமிழ் இருக்கே, செயலாற்றக்கூடிய புலன்கள் என்னெல்லாம்? செயலாற்றக்கூடிய புலன்கள் கண் இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு, எல்லாம் என்னெல்லாம் இதனாலதான் நம்ம பாக்குறோம். ஒரு கண்ணுன்னு ஒரு இது கொடுத்திருக்கார், அதனால பார்வை. காதுன்னு ஒரு இது கொடுத்திருக்கார், அந்த அவயம், அதுல இருந்து என்ன கேட்கிறோம். வாய் டேஸ்ட் பண்றது, மூக்கு நுகரத்துக்கு, அந்த மாதிரி எல்லாம் கை எல்லாம் கொடுத்திருக்கா. இந்த ஒர்க்கிங் சென்சஸ் ஆர் சுப்பீரியர் டு டல் மேட்டர். அப்புறம் என்னது இந்த இது சென்சஸ், இந்த டல் மேட்டர் என்னது? இதெல்லாம் டல் தான். இப்ப இந்த காது கேட்கிற திறன் இல்லைன்னா இது வந்து என்னது? ஜஸ்ட் ஒரு பாட்டு, 2 இதுவும் அழகா இருக்கிறதுக்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்கோம். கண்ணாடி மாட்டினா அதுக்கு ஒரு இது வேணுமே, ஹோல்டர் மாதிரி. கண்ணு மொழி இருக்கு, ஆனா பார்வை இல்லைன்னா அது ஒன்லி ஒரு மெட்டீரியல், ஒரு இதுதான், மேட்டர் தான். சோ அதனால சென்சஸ் ரொம்ப வந்து சுப்பீரியர் டு டல் மேட்டர். இதெல்லாம் டல், ஆனா உள்ள கேட்கும் திறன் இஸ் மோர் சுப்பீரியர். அதனால நமக்கு வந்து அது ஜாஸ்தியா இருக்கும். செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. மனசு வந்து எப்படி? புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனும் யாரு? ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். இது வந்து நம்ம அடுத்த இதுல பார்க்கலாம். அடுத்த பாடி, நம்ம உடம்பு எப்படி? சென்ஸ் பாடி வந்து ஒரு இதுதான், ஒன்னும் யூஸ் ஆகாது. சென்ஸ் வந்து ஸ்ட்ராங். சென்ஸை விட மைண்ட் ஸ்ட்ராங், மைண்டை விட இன்டெலிஜென்ஸ். அது இது இங்கிலீஷ்ல போட்டுருக்கு. இன்டெலிஜென்ஸ் விட நம்ம சோர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இது கொடுத்துருக்கு இந்த மாதிரி இதுல. இப்ப நம்ம வந்து கண்ணு, மூக்கு, காது, கை, வாயெல்லாம் இருக்கு.
கண்ணு ஒரு மாதிரி எங்கேயோ பார்க்கவும், மூக்கு எங்கேயோ நுகர்றது, காது எங்கேயோ கேட்கறது, கையனோ பண்றது, வாயனோ பண்றது. அந்த 6 குதிரைகளையும் சேர்த்து கட்டி ஓட்டினாதானே அந்த ரதம் ஒழுங்கா போயிட்டு இருக்கும். சோ அதெல்லாம் கட்டி இழுத்து பிடிக்கிறது எது? நம்ம மனசுதான். மனசாலதான் அந்த கை, வாய், காது, மூக்கெல்லாம், கண்ணு எல்லாம் பிடிச்சு ஒரு பாதையில போ, பகவான் நாமத்தை சொல்லு, ஒழுங்கா பகவானோட இதுல போய் சேரணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம கண்ட்ரோல், மைண்டை வச்சுதான் கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம மனசை வச்சுதான் இதெல்லாம் 5 புலன்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மனசு மனசு இருக்குன்னா அதை கண்ட்ரோல் பண்றது யாரு? இன்டெலிஜென்ஸ். யாருக்கு அவ்வளவு நல்ல புத்தி இருக்கோ அவர் தான் வந்து அந்த மனசை வச்சு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு. ஆனா இந்த இன்டெலிஜென்ஸ் கண்ட்ரோல் பண்றது யாரு? நம்ம தான். நம்ம சோல் தான் பின்னாடி உட்கார்ந்து. சோ நம்ம வந்து காது, கண்ணு, முக்கில எதுக்கு யூஸ் பண்ணணுமா? பகவானின் அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்ய மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை படிக்கவும் பயன்படுத்த வேண்டும். இந்த படத்தில் ஒன்றாவது குதிரை வந்து கண் புலன் உறுப்பை குறிக்கிறது. அப்புறம் என்னது? கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகர்ந்து பார்க்க பயன்படுத்த வேண்டும். எது? மூக்கால. 2வது படத்தில் குதிரை இந்த குதிரைக்கு என்னது? மூக்கு புலன் உறுப்பை குறிப்பிட்டிருக்கிறது. அப்புறம் காது என்னத்துக்கு யூஸ் பண்ணணுமா? கிருஷ்ண பஜனை, தெய்வீக இசை கேட்பது மற்றும் பகவத்கீதை மற்றும் வேத பாசுரங்களை கேட்பது. அதுக்குதான் காது கொடுத்திருக்கா பகவான். இந்த படத்தில் 3வது குதிரை காது புலன் உறுப்பை குறிக்கிறது. அப்புறம் 4வது வந்து கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்த பிரசாதம், அப்புறம் வந்து அர்ச்சனை செய்ய, பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணரின் பாதங்களை வணங்க கைகளை ஹரே கிருஷ்ணா. இந்த படத்தின் 4வது குதிரை கை புலனை உறுப்பை குறிக்கிறது. அப்புறம் லாஸ்ட் வாய் மற்றும் நாக்கு கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்க மற்றும் கிருஷ்ண பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவருக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும். இந்த படத்தில் 5வது குதிரை வாய் மற்றும் நாக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. அவ்வளவுதானே? லாஸ்ட். சோ இதுதான் லாஸ்ட், ஐ திங்க். இதுதான் அத்தியாயம். இப்ப முடிஞ்சாச்சு. இந்த 3rd சாப்டர்ல இதுதான் படிச்சிருக்கோம். துரத்தல் அல்லது செயல் என்ன பண்ணணும்னு சொல்லி பகவான் இவர் கேட்கிறார். அப்புறம் ஏக்கம் ஏதாவது ஒண்ணு சொல்லு, நான் என்ன பண்ணணும், வேலை செய்யணுமா இல்ல ஒண்ணு நினைச்சு பஜனை பண்ணிட்டு இருக்கணுமா? என்ன சொல்றாரு பகவான்? என்னை நினைத்து வேலை பண்ண அப்படின்னு சொல்றாரு. நிஷ்காம கர்மா, பகவானை நினைத்துன்னு எதுவும் நம்ம வந்து வேலை செய்யணும். அப்புறம் கர்ம காண்டா நல்லதா, கர்ம யோகா நல்லதான்? டெஃபினட்டா கர்ம யோகா தான் நல்லது. பகவானை நினைச்சு செயல் புரியறது தான் நல்லது. எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். ஆச்சரித்து ஒரு வந்து லீடர்ஷிப் குவாலிட்டியோட நம்ம இருக்கணும். நம்மளை கவனிச்சுன்னு இருக்கா யாரோ, நம்மளை வந்து பசங்களையோ யாரோ நம்மளை கவனிச்சுன்னு இருப்பா. சோ நம்ம வந்து முன்மாதிரியா இருக்கணும். மிகப்பெரிய எதிரி என்னது? நம்ம மனசுதான் மிகப்பெரிய எதிரி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம என்ன பண்ணோம்? இன்னைக்கு நிறைய ஜப்பா பண்ண ஆரம்பிக்கணும். இப்ப நம்ம இன்னைக்கு கூட ஆரம்பிச்சுடலாம். நீங்களாம் ஒரு 108 பண்றதுக்கு முடியுமான்னு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஓ, இது அட்டெண்டன்ஸ் போட்டியம்மா துர்கா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இல்லையா துர்கா மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா ஒரு வாட்டி எல்லாரும் மியூட்ல சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ஹரே. அப்ப இனிமே வந்து இன்னையில இருந்து நீங்க ஆரம்பிக்கலாம். எவ்வளவு ஃபுல் 108 முடியலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 10, 15, 20, 25 எவ்வளவு முடியறதோ ஹரே. ஆனா நாம மாத்திரம் கரெக்டா சொல்லுவோம், தப்பா சொல்ல வேண்டாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே. அது மாதிரி சொல்லி நீங்க நாக்க பழக்கப்படுத்திக்கோ. ஓகே, அதெல்லாம் ஒரு மாதிரி வந்தாச்சுன்னா 108 டெய்லி ஒரு மாலை. அதுக்குதான் ஒரு மாலை சொல்லுவா. நான் ஃபர்ஸ்ட் இதை முடிச்சு விடுறேன். படிப்படியா நம்ம முன்னேறி வரணும். இப்ப நான் ஸ்டாப்பிங் செஷன்.